Hare Krishna. Hare Krishna. Warm welcome for today's Bhagavad Gita session. இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டிய பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तु ते तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमः पङ्कजाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमः ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जय उदीरये नष्टप्रायेष भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी शृण्वतां स्वकथ कृष्ण पुण्यश्रवणकीर्तनः अर्थं हस्तोहै अपत्राणि विधुनोति सुकृत् सतां पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यां नमामि भक्तशक्तिकम्। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी। ஓகே, ஸோ ஸ்லைடு தெரியுதுங்களா மாதாஜி? தெரியுது மாதாஜி. ஓகே, பிபிடி தெரியுது தானே? இப்போ நம்ம இந்த ஸ்லைடில் பார்த்துட்டு இருக்கிற யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டெம்பிள் பிரசிடென்ட் நாமனிஷ் சதாஸ். ஓகே, அவர் தான் நம்ம டெம்பிளில் இருக்கக்கூடிய இஸ்கான் டை டிடி ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு அவர் தான் எல்லாத்தையும் நம்ம
மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. அவரால் தான் நமக்கு இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குது. அதாவது லெவல் 1 வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டு கிருஷ்ணருடைய குரு அண்ட் கௌரங்கவுடைய கருணையால் நம்ம எல்லாரும் இப்போ வந்து 2ஆம் நிலைக்கு வந்திருக்கோம். உங்களை அனைவரும் வரவேற்கிறோம். ஸோ நம்ம வந்து நெக்ஸ்ட்டு லெவலுக்கு வந்ததுனால கொஞ்சம் இன்னும் வந்து பகவத்கீதை இன் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இவர் தான் பகவத்கீதை உண்மை உருவில் அதுதான் நம்ம படிக்கணும். ஆசிட்டஸ் அது ஏற்கனவே நமக்கு தெரியும். இவர் தான் நம்மளுடைய இஸ்கான் ஃபவுண்டர் ஆச்சாரியா இஸ் டிவைன் கிரேஸ் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா. ஏசின்ற வார்த்தைக்கு என்ன பொருள் பார்த்தீங்கன்னா அபயச்சரண். அவர் அப்பா அம்மா வச்ச பெயர் தான் அபயச்சரண். ஓகே. அவர் வந்து நமக்கு தெரியும் மேற்கந்திய நாட்டில் போயிட்டு பிரம்மாண்டமாக ரத யாத்திரை பண்ணார். சின்ன வயசில் அவர் வந்து ரத யாத்திரை பண்ணார். அது ரொம்ப சிறப்பாக வந்து மேலை நாட்டில் போய் பண்ணார் இல்லைங்களா? ஸோ அது இப்போ வந்து பார்த்திங்கன்னா உலகம் முழுவதும் நடக்குது இந்த ரத யாத்திரை. இந்த மாதம் வந்து 27ஆம் தேதி பூரியில் நடக்குது. யாரால முடியுமோ அவங்க போய் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு இந்த பிக்சர் ஏற்கனவே பார்த்துருக்கோம். இருந்தாலும் ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபாஸ்ட் ரீகேப் பண்ணிக்கலாம். இந்த பிக்சரில் வந்து பார்க்கலாம், அந்த சின்ன பையன் ஒருத்தன் துண்டு போட்டுட்ருக்காருல்ல, அவர் தான் நம்மளுடைய அபயச்சரன் பிரபுபாதா. சின்ன வயசில் ஒரு 5 வயசு பையனாக இருக்கும்போது அவர் அப்பா வந்து என்ன பண்ணாருன்னா தன் பையனை வந்து நல்ல கிருஷ்ண உணர்வில் வளர்க்கணுன்றதுக்கோசம் அவர் என்ன பண்ணுவார், முக்கியமான கோயில்களுக்கு எங்கெங்கெல்லாம் வந்து திருவிழாக்கள் நடக்குதோ அது மாதிரி கூட்டிகிட்டு போவார். அந்த வழக்கம் போல் ஒரு ரத யாத்திரை பார்த்துட்டு வந்து அபயச்சரன் நானும் வீட்டில் பண்ணணும்னு சொல்லிட்டு 7 நாள் அவங்க வீட்டில் பண்ணாங்க. அப்போ வந்து அதுக்கு தேவையான பிரசாதம் அவங்க அப்பா அம்மா அந்த ரத்தம் வேணும் இல்லையா, குட்டி ரத்தம் அதெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தாரு. ஓகே. அந்த பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே கான்ட்ரிபியூட் பண்ணாங்க, அவங்கவுங்க ஒரு ஒரு நாள் பிரசாதம் பண்ணி கொடுக்கறதுக்கு. ஸோ ரொம்ப நல்லா ஆச்சு. சரி இவர் நல்லா படிச்சுட்டு வந்தார். காலேஜ் படிக்கிறார். ரெண்டாவது பிக்சர் அவருடைய குரு பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூரை மீட் பண்ணுறாரு. அந்த ஒயிட் ட்ரெஸ் போட்டுட்ருக்காரு இல்லையா, நீங்கள்லாம் நல்லா இங்கிலீஷ் பேசுகிறீங்களே, நீங்கள் ஏன் கிருஷ்ண பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு அப்படின்னு கேட்குறாரு. நாடு இருக்கிற சமயத்தில் வந்து எங்கேருந்துப்பா சுதந்திரம் தான் முக்கியம், எங்கே கிருஷ்ணரை முக்கியம்னு அப்படின்னு கேட்குறாரு. இல்லை அப்போ வந்து அவர் சொல்கிறார், இப்போ வந்து மனுஷன் வந்து நிரந்தர பிரச்சனை இருக்குது, தற்காலிக பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனை வந்து யார் வேணாலும் தீர்க்கலாம், பட் கிருஷ்ணரை போய் எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா இந்த நம்ம நாட்டு மக்கள்லாம் மேலே இந்திய நாட்டு மோகம் இருக்காங்க. அதனால நீ அங்கே போய் பரப்பி இங்கே ஆட்டோமேட்டிக்காக அவங்க எடுத்துப்பாங்கன்னு அப்படின்னு சொல்கிறார். சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறார். நம்ம ஊரில் வந்து எல்லா பிரச்சாரம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறார். ஆனால் நிறைய பேர் வந்து அதை ஃபாலோ பண்ணல. அப்புறம் வந்து நாளிதழ் பத்திரிகை வந்து ஸ்டார்ட் பண்ணுறார், பேக் டு காடெட்ன்ற மேகசைனை. அப்போ வந்து அவரே பிரிண்ட் பண்ணுவார், அவரே அதில் இருக்கக்கூடிய திருத்தங்கள் பண்ணுவார், எல்லாமே பண்ணுவார். அவரே எடுத்துகிட்டு போய் எல்லாருக்கும் விநியோகம் பண்ணுவார். அப்படி விநியோகம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு டீ கடைக்காரன் சொல்வார், நீங்கள் இது மாதிரி சின்ன சின்னது பேப்பராக போட்டு கொடுக்கறத விட இதை கம்பைல் பண்ணி ஒரு புக்காக பண்ணலாம் இல்லையான்னு அப்படின்னு சொல்லிட்டு பிரபுபாதா அதை கரெக்டாக ஏற்றுப்பார். ஓகேவா? அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த சமயத்தில் அவருக்கு வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா வேலையெல்லாம் விட்டுட்டாரு. ஸோ இது எல்லாத்துமே பண்ணுறதுக்கு யாருமே இல்லை. அவருக்கு அவ்வளோ அளவுக்கு வறுமையில் இருந்தார். இருந்தாலும் கிருஷ்ணருடைய சேவையை என்றைக்கும் நிறுத்தாமல் பண்ணார். அந்த அட்வைஸ் அவர் ஏற்றுக்கிட்டார். ஓகே, அதுவும் நல்ல ஐடியா தானேன்னு சொல்லிட்டு புக்காகவும் கம்ப்ளைண்ட் பண்ணார். ஓகேங்களா? ஸோ அவர் மனசில் வச்சுட்டு இருந்தது 2 வார்த்தை. அவர் குரு சொன்ன 2 வார்த்தை. ஒன்று, மேற்கந்திய நாட்டில் போயிட்டு பிரச்சாரம் பண்ணு. இன்னொன்று வந்து கையில் எப்பெல்லாம் காசு கிடைக்குதோ அப்போ வந்து புக்கை பிரிண்ட் பண்ணி விநியோகம் பண்ணுன்னு அப்படின்னு சொல்கிறார். ஓகேங்களா? புக்கு டிஸ்ட்ரிபியூஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவர் சொன்ன வார்த்தைக்கோசம் அவர் என்ன பண்ணுறாரு, ஜலதூதா கப்பலில் ஏறி அமெரிக்காவுக்கு போகிறார். அப்போ ஒரு வயசு வந்து பார்த்திங்கன்னா 69-70 வயசு இருக்கும். 1965 வந்து போகிறார். ஓகேவா? அது கூட அதில் வந்து பார்த்திங்கன்னா டிக்கெட் அவர் காசு வாங்குறதுக்கு கூட இல்லை. அப்போ வந்து சுமதி ராஜான்னு சொல்லிட்டு அவங்க வந்து பர்மிஷன் கொடுக்குறாங்க. ஸோ அந்த படகுல போகிறாரு. 2 முறை ஹார்ட் அட்டாக் வருது. சீ சிக்னஸால் கஷ்டப்படுறாரு. அங்கே போயிட்டு என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. ஏன்னா அங்கே இருக்கிறவங்களே எப்படியாப்பட்டவங்க, சூன்யக்காரங்களுக்கு, அவங்களுக்கு கடவுள்னு ஒருத்தர் இருக்காருன்ற கான்செப்டே தெரியாதவங்க கிட்ட, குடிக்காரங்க ஹிப்பிகளை போயிட்டு நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்தோட போகிறார். சரின்னு சொல்லிட்டு அவர் தாம்ஸ்கின் பார்க்கில் உட்காந்துட்டு சங்கீர்த்தனம் பண்ணுறார். அப்போ அங்கெல்லாம் வந்து ஒரு என்ன இன்ட்ரெஸ்ட்னா மியூசிக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட். ஸோ அதனால எல்லாரும் வந்துடுறாங்க. ஓகேங்களா? எல்லாம் வந்து அதனோட சேர்ந்து பண்ணுறார். ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது இந்த 3வது படம் பாருங்கள்.
சான் பிரான்சிஸ்கோல தான் அவர் வந்து ஹிப்பிக்கள் நடுவில் இந்த பஜனை வந்து ஸ்டார்ட் பண்றார். அதே அடுத்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து ஜார்ஜ் ஹாரிசன், ரொம்ப புகழ்பெற்ற பாடகர். ஓகேங்களா, அவர் வந்து அந்த அவர் ஸ்டைல வந்து அந்த சாங்கை கம்போஸ் பண்றார். அதனால ரொம்ப அளவுக்கு ஹிட் ஆகுது. கிட்டத்தட்ட அதை பிபிசில எல்லாம் வந்து நோட்டீஸ் பண்றாங்க. அவங்க எல்லாம் வந்து இதை வந்து என்னன்னு திரும்பி பார்க்குற அளவுக்கு ரொம்ப பிரம்மாண்டமா எல்லா இடத்துலயும் போய் பரவுச்சு. அதுக்கு அடுத்தது ஆஹ் அவர் அந்த பூங்கா மத்தியத்துல பண்ணும்போது நிறைய பேர் வந்து ஜாயின் ஆறாங்க. அவங்க கூட எல்லாரும் வந்து சேர்ந்து ஜெபம் பண்றாங்க. ஓகேங்களா, இது மாதிரி தான் அவருடைய கிருஷ்ண உணர்வு வந்து மேற்கிந்திய நாட்டில் ஸ்டார்ட் பண்ணார். அதுக்கு பிறகு அந்த அங்கே இருக்கக்கூடிய ஆஹ், கோ சர்ச் யூஸ் பண்ணாத சர்ச் எல்லாம் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வாங்குறார். வாங்கிட்டு டெம்பிளாக கன்வெர்ட் பண்றார். அப்புறம் அவர் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டப்படுறார். ஓகே. அதாவது அவரே சமைப்பாரு, அங்க வரவங்களுக்கு அவரே வந்து சர்வ் பண்ணுவாரு, அதையே க்ளீன் பண்ணுவாரு. அவருக்கு என்ன நோக்கம்னா அவங்கள வந்து கிருஷ்ணரா மையமா மாக்கணும். எந்த வயசுல இது? 70 வயசுல, இல்லையா? ஸோ இவ்வளோ அளவு கஷ்டப்பட்டு எல்லாருக்கும் கொடுக்குறார். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இருக்கிற சான்ஸ்கிரிட் புக்ஸ் எல்லாத்தையும் மொழிபெயர்த்து நமக்கோசம் வச்சுட்டு போயிருக்காரு. ஸோ நமக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அந்த புக்ஸ் எல்லாம் நம்ம படிக்கணும். சரிங்களா? ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிறப்பு இறப்புன்ற சுழற்சியில் வரக்கூடாது, சிக்கிக்க கூடாதுன்றக்கோசம் கிட்டத்தட்ட 12 முறை இந்த உலகத்தையே வந்து சுற்றி வந்திருக்கார். ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா எல்லா நாட்டிலையும் வந்து ஆல்மோஸ்ட் போயிருக்கார். இப்போ வந்து அவர் வந்து 108 கோயில்களை வந்து கட்டி வச்சிருக்கார். ஓகேங்களா? ஸோ நம்மளுடைய ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தனுடைய ஆசீர்வாதத்தோட நம்ம இன்னைக்கு பாடத்துக்குள்ள போகலாம். ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த பகவத்கீதை வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ், சங்கிலி தொடர், அறுக்கப்படாத சங்கிலி தொடர், இல்லையா? ஃபர்ஸ்ட் இந்த பிக்சரை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். கிருஷ்ணர் வந்து பிரம்மாவுக்கு சொல்றார், பிரம்மா நாரதருக்கு சொல்றார், நாரதர் வந்து வியாசதேவருக்கு சொல்றார். அப்படி வந்துச்சு. அது என்ன ஆச்சு, நடுவில் அந்த சங்கிலி தொடர் வந்து அருந்தப்பட்டுச்சு. அதுக்கு பிறகுதான் கிருஷ்ணரே தானா அவதாரம் பண்ணி கீதா உபதேசம் வந்து யாருக்கு பண்ணாரு? நம்மளுடைய அர்ஜுனனுக்கு பண்றார், இல்லையா? அர்ஜுனனுக்கு பண்றாரு. ஸோ அதுக்கு பிறகு வந்து தான் பார்த்தீங்கன்னா இந்த பிக்சரில் பார்க்கலாம், கடைசியாக உட்காந்துட்டு இருக்கிறது நம்மளுடைய சிக்ஷா குருவான அஹ், நம்மளுடைய பிரபுபாதா. அவர் மூலிமா இப்போ நமக்கு இதெல்லாம் கிடைக்குது. ஓகேவா? ஸோ இந்த பகவத்கீதையில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்? ஃபர்ஸ்ட் அத்தியாயத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருடைய மனநிலை பார்க்குறோம். இங்கே வந்து குறிப்பாக 3 பேருடைய மனநிலை பார்க்குறோம். ஓகே. ஸோ அது வந்து யார் வந்து கிருஷ்ணர்கிட்ட சரணடைகிறாங்க, அவங்களுடைய வாழ்க்கை என்ன ஆச்சுன்றதை பார்க்கலாம். ஸோ அர்ஜுனனுக்கு வந்து கலக்கமும் இருக்கு, குழப்பம் இருக்கு. அதை வந்து ஓவர் கம் பண்றதுக்கு அவர் என்ன பண்றாரு? கிருஷ்ணர்கிட்ட வந்து தஞ்சம் எடுக்கிறார். அப்போதான் வந்து இவர் வந்து என்ன பண்றாரு? இந்த பகவத்கீதையை சொல்றார். அவர் எத்தனை ஸ்லோகங்கள் பேசுறாருன்னு பார்த்தீங்கன்னா 574 ஸ்லோகங்கள் அதிகமா அவர் தான் பேசுறார். 700 ஸ்லோகங்கள் இருக்கு மொத்தம். அதுல வந்து இவர் 574 ஸ்லோகங்களை சொல்றாரு. அர்ஜுனன் வந்து கேள்விகளை 84 ஸ்லோகங்களை சொல்றாரு. திருதராஷ்டர் ஒன்னு சொல்றாரு. சஞ்சயன் வந்து 41 ஸ்லோகங்களை சொல்றார். ஓகேவா? ஸோ அர்ஜுனன் வந்து தீர்க்கமற்ற தனம் கிருஷ்ணர் கிட்ட கேட்குற, அதாவது 2 படைக்கு நடுவில் எடுத்துட்டு போயிட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லையா? அப்புறமா தான் இந்த சம்பாஷணை நடக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் அத்தியாயத்தோட தலைப்பு பார்த்தீங்கன்னா அர்ஜுன விஷாத யோகம், அர்ஜுனனின் கவலை. ஓகே. ஸோ இப்போ வந்து இந்த பிக்சர்ல பார்த்த 3 பேர் தெரியுறாங்க. அதாவது திருதராஷ்டருடைய மனநிலை வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பயம் இருக்கும். ஏன்னா அவருக்கு தெரியும் நம்ம பசங்க வந்து பண்றது கரெக்ட் இல்லை, நம்ம பக்கம் வந்து தர்மம் இல்லைன்னு சொல்லிட்டு. துரியோதனுக்கு என்ன? பேராசை, பொறாமை. பொறாமை குறிப்பா எங்க வந்து அவங்க வந்து வின் ஆயிடுறாங்களோன்னு சொல்லிட்டு. அதே அர்ஜுனனுக்கு என்ன? கவலை, இல்லையா? கம்பேஷன், இரக்கம், இருமனம். அப்புறம் என்ன? பாவச் செயல், குடும்ப பாரம்பரியம் போயிடும், இதனால இன்பம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கேள்விகள். ஸோ இந்த மனோநிலையில இருக்கிற மத்தியில தான் வந்து கிருஷ்ணர் வந்து பேச போறார். ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணணும்?
இந்த பகவத்கீதை நம்மளுடைய வாழ்க்கையோட கையேடு நமக்கு தெரியும். நம்ம வாழ்க்கையை எப்படி வந்து யூஸ் பண்ணணுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ நம்ம கொடுத்துருக்க புலன்களை எல்லாத்தையும் யாரை திருப்திப்படுறதுக்கோசம் சேவை செய்யணும்னா, ரிஷிகேஷனான கிருஷ்ணரை வந்து திருப்திப்படுத்துறதுக்காக தான் புலன்களை ஈடுபடுத்தணும்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருக்கிறது? நம்மளுடைய பிரகலாத மகாராஜா சொல்லியிருக்கார். ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாத சேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாசியம் சக்கியம் ஆத்ம நிவேதனம். இதுல ஏதாவது ஒரு வழியை நம்ம எடுத்துட்டு கிருஷ்ணருக்கு வந்து நம்ம சேவை செய்யணும். அதாவது ஸ்ரவணம் கேட்கறது, மெயினா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா கேட்டல் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கு பிறகு வந்து ஸ்மரணம் பண்ணணும், அவரை பத்தி நினைக்கணும். அப்புறம் அவருக்கு பாத சேவனம் செய்யணும், அவரை புகழ்ந்து பாடல்கள் பாடணும், அவருக்கு முன்னாடி விழுந்து வணங்கணும். இல்ல அவரை வந்து உயர்ந்த மாஸ்டர் மாஸ்டருக்கு தலைவரா நினைச்சிட்டு நம்ம வந்து சேவை செய்யலாம். இல்ல இப்ப எப்படி அர்ஜுனனும் கிருஷ்ணரும் ஃப்ரெண்டா நினைச்சுக்கிறாங்க இல்லையா? அது மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் ஒரு உறவு இருக்கலாம். இல்ல பலி மகாராஜா மாதிரி எல்லாத்துமே அவருக்கு வந்து அடைஞ்சிடலாம். ஸோ இது மாதிரி நம்ம பண்ணன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நிலைகள் நமக்கு ஏற்படாது. இவங்க கிட்ட இருக்கக்கூடிய பயம், இவர்கிட்ட இருக்கக்கூடிய பொறாமை, இவர்கிட்ட இருக்கக்கூடிய குழப்பம், இந்த நிலையிலிருந்து நம்ம இந்த சேவைகள் செய்யறது மூலமா கிருஷ்ணர் வந்து நம்ம கூடயே எப்பவுமே இருப்பார். இருந்து நம்மளை வழி நடத்துறாரு. ஓகேங்களா? ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 46 ஸ்லோகங்கள் இருக்கு. இதை வந்து பாத்தீங்கன்னா இப்படி பிரிச்சிருக்கார் நாலா. ஓகே. ஏன் பகவத்கீதை உரைக்கப்பட்ட சூழ்நிலை, அப்புறங்கள் மங்களங்கள் பொருந்திய கிருஷ்ணர், அதாவது பக்த வத்சலான்னு சொல்றோம் இல்லைங்களா அவரு. அப்புறம் பகவான் பக்தர்களை காக்கிறார், இல்லை யாரெல்லாம் அவர்கிட்ட சரணடைகிறாரோ அவர் வந்து காக்கிறார். அப்புறம் வாழ்க்கையில் வந்து எல்லாருக்குமே துன்பம் இருக்கு, அந்த துன்பத்தை எப்படி நம்ம வந்து மேற்கொள்றதுன்றதை பார்க்க போறோம். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் வந்து நமக்கு தெரியும். அதாவது திருதராஷ்டிரர் பேசுறார். ஓகேவா? அங்க வந்து என்னுடைய மகனும் பாண்டவின் புதர்களும் என்ன செய்தனன்னு சொல்லிட்டு இல்லையா? ஸோ அப்போ வந்து அவருக்கே தெரியுது குருஷேத்திரம் வந்து பாத்தீங்கன்னா மிகவும் மங்களகரமான இடம் இல்லையா, புனிதமான இடம். ஏன்னா அங்க வந்து எல்லா விதமான மத பூஜைகள் வந்து செய்யறாங்க. அதனால திருதராஷ்டிரருக்கே என்னடா என் பசங்க கையில ஒரு தர்மமும் இல்லை, எல்லா அதர்ம செயல்கள் தான் செஞ்சுட்டு இருக்காங்க, இவங்க எங்க இருந்து வெண்ணாக போறாங்கன்ற ஒரு பயம் அவருக்கு இருக்கு இல்லையா? ஸோ நம்மளுடைய மனபாவம் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன், நீங்க பதில் சொல்லுங்க. இப்போ ஒரு கோயிலுக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்னெல்லாம் எடுத்துட்டு போவோம்? என்ன மாதிரி போவோம்? அதே ஒரு பிக்னிக் ஸ்பாட்டுக்கு போறோம், பீச்சுக்கு போறோம்னா என்ன மாதிரி உடைகள் அணிஞ்சிட்டு போவோம்? கல்யாணத்துக்கு போறோம் அப்ப எப்படி போவோம்? பதில் சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கோயிலுக்கு போனா நம்ம சாரி உடுத்து பூவெல்லாம் பொட்டெல்லாம் வச்சு அப்படி போவோம். பிக்னிக்கு போனா நம்ம நார்மல் ட்ரெஸ் மாதிரி போட்டு ஆஹ், கண்ணாடி எல்லாம் போட்டு அப்படி பிக்னிக் அப்படி அப்படி போவோம். கல்யாணத்துக்கு போனாலும் நல்ல சாரி ஜுவல்ஸ் போட்டு பூவெல்லாம் வச்சுட்டு தான் போவோம். நிறைய அணிகலன்கள்லாம் போட்டுப்போம் இல்லையா? நகை இருக்கிற நகை எல்லாம் போட்டுட்டு போவோம் இல்லையா? ஆமா. அப்ப வந்து ஆமா. குதுகலாமா குதூகலமா போவோம் இல்லைங்களா? ஆமா. ஆமா. ஆமா தான். இந்த எல்லா இடத்துலயும் நமக்கு சந்தோஷம், அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம போயிட்டு வருவோம் இல்லையா? அதே ஆமா. மாதிரிதான் இப்போ ஒவ்வொரு இடத்துக்கு போற மாதிரி ஒவ்வொரு சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி நம்ம மனசு செயல்கள் வந்து வேரி ஆகுது. அது மாதிரி நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த இடம் வந்து நம்ம உணர்வை வந்து தாக்கப்படுகிறது. ஓகேவா? ஸோ இங்க ஒரு ஒரு சில நேரத்துல ஒரு ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ நம்ம அதே வந்து கிருஷ்ணரோட ஐக்கியம் வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய உணர்வு வந்து இடம் நமது உணர்வில் பாதிப்பை உண்டு செய்கிறது. ஓகேங்களா? அதை நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ நீங்க சொன்னீங்க ஒவ்வொரு இடத்துக்கு ஒரு ஒரு மாதிரி போறோம்னு சொல்லிட்டு, அதே மாதிரி எந்த மாற்றமும் தரக்கூடாத, அப்புறம் வந்து இன்பத்தை மாத்திரம் தரக்கூடிய கிருஷ்ண உணர்வை நம்ம ஏத்துக்கணும். சரிங்களா? ஸோ ஓகே.
குருஷேத்திர மகிமைகள், ஏன்னா அது தர்மக்ஷேத்திரம் நமக்கே எல்லாம் தெரியும், ஏன்னா அங்க எல்லா வழிபாடுகள் நடக்குது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தலைவர்கள் எப்படி இருக்காங்களோ அது மாதிரி தான் அவர்களுடைய மக்கள் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு இல்லையா. ஸோ தலைவர்கள் வந்து நேர்மையானவங்களா இருந்து அதிகாரத்தை வந்து நல்லா டிஸ்ட்ரிபியூட் பண்ணி பொறுப்போட, நன்றி உணர்வோட, செல்வாக்கோட, தொடர்பு எல்லாருக்கெல்லாம் வச்சுட்டு பச்சாதாப நன்றி உணர்ச்சியோட இருந்தா அவன் தான் வந்து சிறந்த தலைவர். இந்த குணாதிசயங்கள்லாம் நம்ம திருதராஷ்டிரருக்கு இருந்துச்சா? இல்ல. இல்ல. இல்ல, அதனாலதான் அவர் வந்து வீழ்ச்சி அடையார். ஆனா இந்த குணாதிசயங்கள்லாம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய பிரபுபாதாக்கு இருந்துச்சு. அதனாலதான் இந்த பாத்தீங்கன்னா யோசிச்சு பாருங்க, நம்ம வீட்டுக்குள்ளே 4 பேர் தான் இருப்போம், 4 பேர் 4 திசையில இருப்போம் இல்லையா. ஆனா பிரபுபாதர் அகில உலகத்திலே வந்து 108 கோயில்கள் கட்டியிருக்கார். நம்மளால ஒரு வீடை கட்டுடானவே ஐயோடா சாமின்னு சொல்லிட்டு உட்கார்றோம். அப்ப எவ்வளவு அளவுக்கு பெரிய விஷயம். அஹ்? பல தேசங்கள்ல போயிட்டு கட்டினார் இல்லையா. அப்ப இந்த எல்லா பண்புகளும் அவர் கையில நிறைஞ்சிருக்கிறதுனால தான் அவரால் இந்த செயலை செய்ய முடிஞ்சிச்சு. ஓகேங்களா. ஸோ அந்த பண்புகளை நம்மளும் வளர்த்துக்கணும். ஓகே. திருதராஷ்டிரர் வந்து பாத்தீங்கன்னா நான் மாத்திரம் என் பசங்க அந்த மனப்பான்மை தான் இருந்துச்சு. அதனால தான் அவருக்கு என்ன வந்துச்சு? பயம், சந்தேகம், பாராபட்சம், நப்பாசை. ஓகேவா. ஆ, எனது தீமை வந்து நமக்கு நடந்துடும்னு சொல்லிட்டு அவருக்குள்ளே ஒரு நல்லா அவருக்கே தெரியுது. ஏன்னா அவர்கிட்ட அதர்மம் தானே இருந்துச்சு, அவன் பையன் பண்ணதெல்லாம் தப்பு தான், எதையுமே அவர் தடுக்கவே இல்லை இல்லையா. ஸோ தலைவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தன் சொந்த இனத்தை மாத்திரம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறார் இல்லையா. அவரை தலைவர் தன் சொந்த இனத்தை அவரை போன்றவர்களை ஈர்க்கிறார். இப்ப வந்து சேம் ஃப்ரீக்குவன்சி இருக்கிறவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா கூடி இருந்து ஒரு செயல்களை செய்ய முடியும். வேற வேற தாட் ப்ராசஸ் இருக்கவங்க வந்து ஒன்றா சேர்ந்து பண்ண முடியாது இல்லையா. அது மாதிரி கிருஷ்ண கான்சியஸ்னஸ் இருக்கிற எல்லா மக்களும் பிரபுபாதாவோட சேர்ந்து இந்த இயக்கத்தை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணாங்க. ஓகேங்களா. அப்புறம் நமது முக்கிய மதிப்புகளை மறுவரை செய்ய பகவத்கீதை அனுமதிக்கும். இது நம் குணத்தை சீர்திருத்துவதற்கும் ஆன்மீக பாதையில் நமக்கு உதவும் ஒரு உண்மையான தலைவரிடம் ஈர்க்கப்படுவதற்கு உதவுகிறது. ஸோ இந்த பகவத்கீதையோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, யார் வந்து உண்மையான தலைவர்ன்றதை தெரிஞ்சுக்க முடியும், நம்மளோட வாழ்க்கையின் குறிக்கோள் என்னன்றதை தெரிஞ்சுக்க முடியும், இதுவரை எப்படி வாழ்ந்திருந்தாலும் இனிமேல் எப்படி வாழணுன்ற ஒரு வரையறையை நமக்கு கொடுக்குது. இது நம்ம வாழ்க்கையில வந்து சீர்திருத்தத்தை கொடுக்குது. ஸோ அப்போ வந்து என்ன பண்ணுது, இப்போ பௌதீக வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்கவங்க நம்ம ஆன்மீக பாதையில வர்றதுக்கு, முன்னேற்றத்தை அடையறதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணுது. ஓகேங்களா. ஸோ இங்க கிருஷ்ணர் ஏன் இந்த யுத்தத்தை வந்து செய்ய அலோவ் பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, எப்படி ஒரு விவசாயி வந்து தன்னுடைய விளைநிலச்சல்ல வந்து தேவையில்லாத களைகளை பறிக்கிறாரோ அது மாதிரி இங்க என்ன பண்றாரு, அதர்மிகளான, தவறுகளா தவறாறு தவறானவர்களான குரு, அதாவது கௌரவர்களை வந்து என்ன பண்றாரு, அழிக்கிறாரு. ஸோ தர்மத்தை பின்பற்றக்கூடிய யுதிஷ்ட மகாராஜனை வந்து அரசனாக்கணும்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் வந்து நினைக்கிறார். ஓகேங்களா. அதனால தான் இந்த குருஷேத்திரம் ஆஹ் போர் நடக்குது. ஓகேவா. இது வந்து ஒரு புனித இடம். ஓகே. ஸோ இப்போ இதுவரை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திருதராஷ்டிரருடைய மனோபாவம் பார்த்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா துரியோதனன் ராஜதந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ரொம்ப வந்து டேக்கா வந்து துரோணாச்சாரியா கிட்ட போய் பேசுறார். அதாவது துரியோதனன் துரோணாச்சாரியரின் குறைகளை ராஜதந்திரத்துடன் சுட்டி காட்டுறார். அவர் என்ன, என்னப்பா அங்க இருக்கவங்க எல்லாம் அவனோட பிரியமான பசங்க அர்ஜுனன், அவன் வந்து பாத்தீங்கன்னா அவன் கொஞ்சம் படை இருந்தாலும் அவன் வந்து ரொம்ப சிறப்பா அங்க அமைச்சு வச்சிருக்கான், நீ பாராபட்சம் பண்ணாம சண்டை போடாம இருக்காத, விட்டு கொடுத்துட்டு வந்துடாதன்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா. ம். ஏன்னா அவர் ராஜதந்திரம், அவருக்கு பயம் வேற இருக்கு. ஏன்னா அர்ஜுனனுக்கு ரொம்ப பிடிச்ச சிஷ்யன் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே. ஸோ அதனால தான் அவர் அவர் குடிசையில் இருந்த ஆஹ், அவர்கிட்ட போய் சொல்வார். ஓகேவா. நீங்க போய் பாருங்க, புத்திசாலித்தனமா உங்க சீடர்கள் வந்திருக்காங்க. துருபதனால தான் துரோணாச்சாரியருக்கு மரணம் வரும்ன்றது தெரியும், இருந்தாலும் அவருக்கு வந்து எல்லா விதமான கலைகளை வந்து சொல்லி கொடுத்தார். ஓகேங்களா. ஸோ இப்போ வந்து நம்மளுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பல தரப்பட்ட மனிதர்களால சூழப்பட்டிருக்கோம். நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. அவங்களுடைய எண்ணங்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்மளை வந்து பாதிக்கும். அப்படி பாதிக்காம இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், எப்பவுமே வந்து நாமஸ்மரணம் பண்ணிட்டு நம்மள வந்து பாதுகாக்கணும். ஓகேங்களா. ஸோ இது மாதிரி வந்து துரியோதன் வந்து பாத்தீங்கன்னா தனதுடைய படையை வந்து பெருமையா நினைச்சுக்கிறான். என்கிட்ட வந்து 11 அக்ஷகுணிகள் இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தற்பெருமை இருக்கு.
ஸோ அப்புறம் என் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பெரியவர்கள் இருக்காங்க, அதனால நான் வந்து வெற்றி அடைவேன்னு நினைக்கிறேன். ஓகேவா? அப்புறம் வந்து நேர்மையானவரான இந்த துரோணாச்சாரிய பீஷ்ம பிதாம இவங்க மேல என்ன பண்றாரு? சந்தேகப்படுறாரு. அது மாதிரி நம்மளும் வாழ்க்கையில நம்ம சுத்தி இருக்கிறவங்க நல்லவங்கள மேல வந்து நம்ம சந்தேகப்படக்கூடாது. அதுதான் இங்க வந்து நம்ம வாழ்க்கையின் பாடமா எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஸோ தற்பெருமை வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பின்மை. அதுக்கு என்ன உள்ள இந்த பிக்சர்ல பாருங்க, முன்னாடி ஒன்று பேசுவாங்க நல்லா சேக்கன் கொடுத்துட்டு சந்தோஷமா, பின்னாடி வந்து என்ன பண்ணுவாங்க, வேற மாதிரி நம்மளை பத்தியே வந்து தவறாலாம் பேசுவாங்க இல்லையா? அதே மாதிரி இன்னொருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா தான் வருத்தப்படுறத வந்து வேற ஒருத்தவங்க ரசிப்பாங்க இல்லையா? சரிடா அப்பாடி நல்லா கஷ்டப்படுறாங்க, படட்டும் படட்டும் மனசுக்குள்ள நினைப்பாங்க, பட் வெளி தோட்டத்துல ஆறுதல் சொல்ற மாதிரி நடிப்பாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் ஏன் மனிதர்கள் செய்றாங்கன்னா அவங்களுக்குள்ளே வந்து பாதுகாப்பு இன்மை இருக்கு, அதனால இதை வந்து செய்றாங்க. ஓகேவா? ஸோ இவனோட மனநிலை வந்து யார் புரிஞ்சுக்கிறது? துரோணாச்சாரியார் புரிஞ்சுக்கிறார். அதனால சரிடா, வயசு வித்தியாசம் அனுபவம் எல்லாம் இருக்கு, சரி எப்படியா திருப்தியா இருந்துட்டு போன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, இவரு தன்னுடைய சங்கை எடுத்துட்டு அந்த முழக்கத்தை வந்து எழுப்புறார். ஓகேவா? சரி அட்லீஸ்ட் கொஞ்சம் ஆறுதலாவது நிம்மதியாவது இருந்துக்கோ போன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே. ஸோ அந்த சத்தத்தை கேட்டுட்டு சரி போ, இதை புரிஞ்சுக்கோ, நான் வந்து இந்த சண்டையில வந்து விட்டு கொடுக்க போறது இல்ல, எவ்வளோ அளவுக்கு என்னால் பெஸ்ட் பண்ண முடியுமோ அந்த பெஸ்ட்டை நான் வந்து பண்றேன்னு சொல்லிட்டு அந்த நாதத்தின் மூலமா அவர் வந்து தெரிவிக்கிறார். ஓகேவா? ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான சங்கு நாதங்களை வந்து எழுப்புறாங்க. யார் யார் என்ன எழுப்புறாங்கன்னு பார்க்கலாம். அதாவது கிருஷ்ணர் பாஞ்சஜன்யம், அர்ஜுனன் வந்து தேவதத்தம், யுதிஷ்டர் அனந்த விஜயம், பீமன் பௌந்திரங்கம், நகுலன் வந்து சுகோஷம், சகாதேவன் வந்து மணிபுஷ்பத்தை வந்து ஊதுறார் இல்லையா? ஸோ இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சங்குக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திவ்யமான பெயர்கள் இருக்கு. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் மனிதர்களுக்கு என்ன இருக்குது? எண்ணிக்கை தான் இருக்கு. எங்கே போனாலும் ஒரு ஐடி கார்டு நம்பர் தான் இல்லையா? நம்ம கூட ஒரு ஆதார் நம்பர் இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரு நம்பர் இருக்கு இல்லையா? நம்ம ஃபோன் நம்பர் வச்சு தான் இவங்க இந்த நம்பரா இவங்களுக்கு இது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்கூலில் காலேஜில் போனாலும் அட்டண்டன்ஸ்க்கு ஒரு நம்பர் இருக்கு இல்லை? இது மாதிரி இருக்குது இப்போ இருக்கக்கூடிய கலாச்சாரம். ஓகேவா? ஸோ இப்போ வந்து இந்த சத்தத்தெல்லாம் எழுப்பிட்டார். ஓகே. ஸோ நம்ம என்ன பண்ணணும்? பயம் இல்லாம இருக்கணும்னா யார்கிட்ட போய் சரணடையணும்? கிருஷ்ணர் கிட்ட போயிட்டு சரணடையணும். அவர் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு மிகப்பெரிய ஆபத்துல இருந்து காப்பாற்றக்கூடியவர் ஒருத்தர் தான். ராகே கிருஷ்ண மாரேக்கே, மாரே கிருஷ்ணே ராகேக்கே. அதுக்கு என்ன அர்த்தம் பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணர் ஒருத்தரை சாகடிக்கணும்னு நினைச்சாருன்னா யாரையும் அவங்கள வந்து காப்பாற்ற முடியாது. அதே வந்து அவரை காப்பாற்றணும்னு நினைச்சாங்கன்னா யாராலும் அவரை வந்து கொல்ல முடியாது. அவரை நினைச்சா போதும். இந்த பிக்சர்ல பாக்குறோம் இல்லைங்களா, திரௌபதி மாதா வந்து ஃபர்ஸ்ட் எல்லார்கிட்டயும் போய் ஹெல்ப் கேட்குறாங்க, ஏதாவது என்னை காப்பாத்துங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவங்க என்ன பண்றாங்க, கிருஷ்ணர்கிட்ட வந்து கடைசியா தஞ்சம் அடைகிறாரு. அந்த சமயத்துல அவர் வந்து அஸ்தினாபுரத்துல இல்ல, துவாரகையில இருக்கார். இருந்தாலும் அவருக்கு தேவையான அவ்வளோ புடவையும் கொடுத்தார். துச்சாதன் அதை உருவி உருவி டயர்டு தான் ஆனார் இல்லையா? ஸோ நம்ம வந்து கிருஷ்ணரின் பக்கத்துல இருந்தா நம்ம கூட என்ன இருக்கோ, தர்மம் இருக்கோ, அதனால நம்ம வந்து எல்லா விதமான செயல்களை வந்து நம்ம செய்யலாம். நம்ம வந்து வெற்றி அடையறதுக்கு நமக்கு அவரு ஹெல்ப் பண்ணுவாருன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ கிருஷ்ணருடைய பக்கம் வந்து வெற்றின்றது அறிகுறிகள் நம்ம பார்த்தோம் இல்லையா? அவருடைய குடியில வந்து ஹனுமன் இருந்தார் இல்லையா? கபித்வஜான் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஸோ நம்ம நேற்று வந்து 22ஆவது ஸ்லோகத்துல முடிச்சோம். ஓகே. இன்னைக்கு 23ல இருந்து பார்க்கலாம். கெட்ட புத்தியுடைய திருதராஷ்டிரன் மகனை மகிழ்விக்க விருப்பத்தோடு இங்கு போர் புரிய வந்திருப்பவர்களை நான் பார்க்க வேண்டும் அப்படின்னு யார் சொல்றது? இந்த ஸ்லோகத்தை யார் சொல்றது மாதாஜி? அர்ஜுனன் சொல்றார். ஓகேவா? ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதி. ஓகே. ஆ, இந்த ஸ்லோகம் படிக்கிறீங்களா மாதாஜி? ஆம், படிக்கிறேன் மாதாஜி. யோ யோதிஸ் யோதிஷ்யமானான் அவ அவகேஷ கம்ய ஏதே தர சமாகாத தார் தார்தராஷ்டிரஸ்ய துர்புத்தேர் யுக்தே பிரிய சிகீர்ஷவ. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அர்ஜுனனுக்கு ஒரு சந்தேகம். இந்த துரியோதனன் வந்து பாத்தீங்கன்னா நேத்து நம்ம பார்த்தோம், கிருஷ்ணர் கூட வந்து சமாதானம் பண்றதுக்கோசம் போறாரு அந்த பக்கம்
இல்லையா? சமாதானம் பண்றதுக்கோசம் போறாரு. எதுக்குமே அவர் கடைசியா என்ன சொல்றாரு? ஒரு ஊசி முனை அளவுக்கு கூட மண்ணை நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்றார். அதனால தான் இது ஃபோர்ஸ்ஃபுல்லா இந்த சண்டை வந்து ஆஹ், உருவாச்சு இல்லையா? சண்டைக்கு காரணம் யாரு? துரியோதனனே இல்லையா? ஸோ இப்ப வந்து இவர் கூட யாரெல்லாம் ஏற்கனவே துரியோதனன் வந்து கெட்ட புத்தின்னு தெரியும். இவர் கூட சேர்ந்துட்டு யாரெல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீ எடுத்துட்டு போயிட்டு ரதத்தை வந்து நடுவில் வை கிருஷ்ணான்னு அப்படின்னு சொல்றார். ஓகேவா? ஓகே. இவங்க வந்து சமாதானம் ஆவறதுக்கு வந்து ரெடியா இருக்காங்க. 5 வீடு குடுன்னு கேக்குறாங்க, 5 நிலத்தை குடுன்னு கேக்குறாங்க, 5 கிராமத்தை குடுன்னு கேக்குறாங்க இல்லையா? அவர் எதை கேட்டாலும் அப்புறம் இன்னொன்னு என்ன கேக்குறாங்க? தேவையில்லாத எதுக்குமே உதவாத ஒரு விளை நிலச்சலையாவது கொடு அப்படின்னு கேக்குறாங்க. எதையுமே கொடுக்க மாட்டேன்னு அவர் அரகண்டா பேசின பிறகுதான் வந்து என்ன ஆகுது? இந்த யுத்தத்தை வந்து தீர்மானிக்கப்படுகிறது. ஓகேவா? ஸோ யாரெல்லாம் வந்திருக்காங்க பார்க்கலான்னு அப்படின்னு சொல்லிட்டு போறார். ஓகேவா? ஸோ கிருஷ்ணரும் வந்து பார்த்தீங்கன்னா தேரோட்டியா இருந்துட்டு அர்ஜுனன் சொன்ன பிறகு இந்த பிக்சர்ல பார்க்கலாம். இந்த பக்கம் இருக்கிறது வந்து கௌரவ படைகள், இந்த பக்கம் இருக்கிறது வந்து பாண்டவர்களுடைய படைகள். நடுவில் எடுத்துட்டு போய் வண்டியை நிறுத்துறார். ஓகேவா? ஸோ போரிட்டு எல்லாரையும் பார்க்குறார். யாரெல்லாம் வந்திருக்காங்க அவங்களுடைய ஆர்வத்தை ஈர்த்த பார்க்குறார். ஓகேவா? அவங்களுடைய பலத்தை வந்து மதிப்பிட முடியும் இல்லையா? போர்க்களத்தில் சமாதான முயற்சிக்கு வந்து இடமே இல்லை. போருன்னு வந்தாச்சு. அங்கே போய் மறுபடியும் என்ன சமாதானம் பேச முடியுமா? இல்லை இல்லையா? அப்புறம் பக்த வத்சலான கிருஷ்ணர் வந்து பகவான் கிருஷ்ணரை வந்து நம்ம நேற்று நிறைய பெயர்கள் வச்சு பார்த்தோம். என்னென்ன பார்த்தோம்? அச்சுதான்னு பார்த்தோம். ஏன்னா அச்சுதான்றவர் என்றைக்குமே வீழ்ச்சி அடையாதவர். கோவிந்தா, ரிஷிகேஷான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தூய பக்தனின் ஆணையை மேற்கொள்கிறார் இல்லையா? பக்தர்களுக்கு வந்து அவர் வந்து சேவகனா இருக்கிறார். ஓகேவா? பகவானுக்கும் இடையே சேவை செய்ய திவ்யமான போட்டி இருக்கும். பகவானுக்கும் இடையே. ஸோ அவர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா தன் நிலையை விட்டுட்டு கிருஷ்ணருக்கு என்னவா வந்தாரு? தேரோட்டியா வந்தார் இல்லையா? அது வந்து யாராலும் செய்ய முடியாது. நம்மள யாராவது டிரைவர் இங்க வாப்பான்னு சொன்னவே நமக்கு ப்ரெஸ்டீஜ் வந்து ஆஹ், பாதிக்கப்படும். நமக்கு மனசு ஹர்ட் ஆகும் இல்லையா? பட் அவர் பார்த்தீங்கன்னா உயர்ந்தவரா இருந்தா கூட தன் பக்தனுக்கோசம் என்ன பண்ணாரு? ஒரு தேரோட்டியா வந்தாரு. ஓகேவா? ஸோ நாமளும் நம்ம வாழ்க்கைன்ற தேரை ஓட்டிட்டு வாழணும். அதுல வந்து மையமா யாரை வச்சுக்கணும்? கிருஷ்ணரை வச்சுக்கணும். அதுதான் இங்க டேக் ஹோம் மெசேஜ். ஓகேங்களா? இந்த ஸ்லோகம் படிங்க மாதாஜி. हरे कृष्ण। एवं ह्येषा गुडाकेशन भारत सेनयोरुभयोर्मध्ये स्थाप स्थापयित्वा ये रथोत्तमम्। ஹரே हरे கிருஷ்ணா. कृष्ण। ஸோ இங்க வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லோகம் வந்து சஞ்சயன் வந்து பேசுறார். அதாவது பரத குலத்தவரே அர்ஜுனன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லோகத்தில் என்ன சொல்றாங்கன்னா குடா கேசான் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது லைன் இருக்கு பாருங்க. குடா கேசான்ற வார்த்தைக்கு என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். தூக்கத்தை வென்றவர். அவர் தூங்காம கூட நிறைய நேரம் முழிச்சிட்டு இருப்பாராம். ஓகேங்களா? அதனால குடாகேசன்னு சொல்றாங்க. அப்புறம் அறியாமையிலிருந்து வென்று அறியாமையில இல்லாதவர் தான் வந்து குடாகேசா. ஓகேங்களா? ஸோ இந்த பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஏன் இவர் அர்ஜுனன் வந்து தூக்கத்தை வென்றிருக்காரு, அறியாம வென்றிருக்காரு? அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா சதா காலமும் பக்தர்கள் வந்து கிருஷ்ணருடைய நாம ரூப குண லீலைகளை வந்து நித்தியமா ஸ்மரணம் பண்ணிட்டே இருக்காங்க. அதனால அவங்களுக்குள்ள என்ன இருக்காது? அறியாமை இருக்காது. அதனால தான் இதை வந்து அந்த நிலையை வந்து என்ன சொல்றாங்க? நித்தியமா அவருடைய ஸ்மரணத்துல இருக்கிறதுனால சமாதின்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஓகே. உணர்விலும் சரி உறக்கத்திலும் சரி பக்தனால் கிருஷ்ணரது நாமம் ரூபம் குணம் மற்றும் லீலைகளை வந்து நிலையாக நினைத்திருப்பதில் ஒருபோதும் விடுபட்டு இருக்க முடியாது. பக்தர்கள் எப்பவுமே சதா காலமும் கீர்த்தனேய சதா ஹரின்ற மாதிரி பக்தர்கள் நித்தியமா அவரை தான் நினைச்சிட்டே இருப்பாங்க. அதுக்கு உதாரணம் யாரு? நம்மளுடைய பிரபுபாதா. அதனால தான் அவர் செய்ய செய்ய முடியாத செயல்களை வந்து சாதிச்சுட்டு போனார். யாராலும் பண்ண முடியாத விஷயங்களை வந்து செஞ்சுட்டு போனார் இல்லையா? ஸோ இப்போ நம்ம இந்த இடத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? இதனால எப்படியோ இருந்தோம். இனிமேல் வந்து நம்ம எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா மகா மந்திரத்தை வந்து ஜபம் பண்ணணும்.
அப்புறம் வந்து டைம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து பகவத்கீதையை நம்ம படிக்கணும். அது ஏன்னா அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையுடைய கையேடு, லைஃப் மேனுவல். நம்ம ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் ஈவன் ஐன்ஸ்டைனு, மகாத்மா காந்தி எல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, இதை வந்து படிச்சிருக்காங்க. படித்து அவங்களுடைய வாழ்க்கைக்கு வந்து எதுதான் கரெக்டுன்றதை வந்து தெரிஞ்சிட்டு இருக்காங்க. ஓகே. ஸோ நம்மளுடைய தலைவர்கள் அதை ஃபாலோ பண்ணாங்கன்னா நம்ம அவங்கள வந்து ஃபாலோ பண்ணுறதுல தவறு இல்லை. ஓகேங்களா? மாதாஜி இந்த ஸ்லோகம் படிங்க, 25. ஹரே கிருஷ்ண. பீஷ்ம துரோண பிரமுகுத சர்வேஷாம் சமசி சிதாம் உபாச பார்த்த பஷ்யதான் சமவேதான் குருநிதி. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து பாத்தீங்கன்னா கடவுளை வந்து என்ன சொல்றாங்கன்னா ரிஷிகேஷான் அப்படின்னு சொல்றாங்க. ரிஷிகேஷான்னு என்ன அர்த்தம்? நமக்கு ஏற்கனவே தெரியும், புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்றவர் தான் வந்து ரிஷிகேஷா, இல்லையா? புலன்களை கண்ட்ரோல் படுத்துவர் வந்து பாத்தீங்கன்னா ரிஷிகேஷான்னு சொல்றோம். ஓகே. ஸோ ரிஷிகேஷரான பகவான் கிருஷ்ணர் பரமாத்மாவா எல்லா ஜீவராசிக்குள்ளே இருக்கார், இல்லையா? நமக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்ம இருதயத்தில் வந்து ஆத்மா இருக்கு, ஆத்மா பக்கத்தில் பரமாத்மா இருக்கார். ஸோ நம்ம என்ன நினைக்கிறோம், என்ன விருப்பப்படுறோன்றத பரமாத்மாவுக்கு நல்லா தெரியும். நம்ம பக்கத்திலே இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினருக்கு தெரியுதோ இல்லையோ, யாருக்கு தெரியும்? பரமாத்மாவுக்கு தெரியும். ஸோ இவர் புரிஞ்சுக்கிட்டார் அர்ஜுனன் என்னதான் நினைக்கிறாரு. ஏன்னா அர்ஜுனன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதத்தில் வந்து ஃப்ரெண்டு, இல்லையா? அப்புறம் இன்னொரு விதத்தில் பார்த்தீங்கன்னா கசின். ஏன்னா அவங்க அம்மா வந்து இவங்களோட ஆன்ட்டி ஆறாங்க, இல்லையா? அதனால அவர் வந்து அவரு சரி புரிஞ்சுக்கிறாரு எல்லாத்தையும். அவர் மனசுல இருக்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கிறாரு. ஸோ அதனால அவருக்கு என்ன தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி சொல்றார். ஓகேவா? யாருமே வந்து சண்டை போடுறதுக்குன்னு போட்ட பிறகு நடுவில் போயிட்டு ரதத்தை இடுன்னு சொல்ற கேள்வி வந்து கரெக்டா? அது வந்து நம்மளுடைய மனசை தான் பாதிக்கும், இல்லையா? எதிர்க்க நிற்கிறவங்கெல்லாம் பார்த்து நம்ம மனசு பாதிப்பாகும், அப்புறம் பலவீனம் அடையும். இது வந்து கிருஷ்ணருக்கு தெரியும். வேண்டாம்லாம் அட்வைஸ் சொல்லலை. சரி உன்னோட விருப்பம் என்ன, போய் அங்கே தான் நிறுத்தணும், சரி வா எடுத்துகிட்டு போய் நிறுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக மறுப்பு எதுவும் தெரிவிக்காம சண்டை தான்டா போடக்கு வந்தால் சண்டை போடுன்னு அது மாதிரிலாம் எதுவும் கத்தாம அவருக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த வண்டியை எடுத்துகிட்டு போய் நடுவில் வைக்கிறாரு. ஆ வல்லப பிரபு மாதாஜி, படிக்கிறீங்களா இந்த ஸ்லோகம்? ஹரே கிருஷ்ண மாதாஜி படிக்கிறேன். தத்ராபஷ்யத் ஸ்திதிதான் பார்த்த பித்ருநத பிதாமகான் ஆச்சார்யான் மாதுலான் பிராத்ரூன் புட்ரான் பௌத்ரான் ஷஹிம்ஸ்தாதா ஷஷ்டிசுரான் சுக்ரு சுக்ர சுக்ருதசைவ சேன சேனையோர் உபயோரபி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இப்போ என்ன பண்ணுறாரு, அங்கே நடுவில் போய் நிறுத்திட்டார். யார் யாரை பார்க்குறாரு? தந்தைமார்களை பார்க்குறாரு, பாட்டன்களை பார்க்குறாரு, ஆசிரியர்களை பார்க்குறாரு, இல்லையா? சகோதரர்கள், மகன்கள், பேரன்கள், நண்பர்கள், மாமனார்கள் மற்றும் பல நலம் விரும்பிகளை வந்து கூடியிருக்கிறத வந்து அர்ஜுனனால் பார்க்க முடியுது. ஓகேவா? ஸோ அவர் யாரை பார்க்குறாரு? அவங்க அப்பாவுக்கு சமமாக இருக்கக்கூடிய புரிஸ் புரிஸ்ரவா அவரை பார்க்குறாரு. அப்புறம் தாத்தாவான பீஷ்மா பார்க்குறாரு. சோமதத்தாவை பார்க்குறாரு. தன்னுடைய ஆசிரியர்களான துரோணாச்சாரியா கிருபாச்சாரியரை பார்க்குறாரு. தாய் மாமன் சல்யா சகுனியை பார்க்குறாங்க. ஏன்னா துரியோதனன் அவங்க தம்பிங்கெல்லாம் யாரு? எல்லாருமே இவங்களுக்கு வந்து பிரதர்ஸ் மாதிரி தான், அண்ணன்மார்கள் தானே. அவங்கள பார்க்குறாங்க. அவங்களுடைய பசங்க இவங்களுடைய பசங்க தானே. ஸோ லக்ஷ்மணா அது மாதிரி எல்லாரையும் பார்க்குறாங்க. நண்பர்கள் அஸ்வத்தாமாவை பார்க்குறாங்க. இவங்களுடைய நலம் விரும்பி கிருத்தவர்மா இவங்களை எல்லாரையும் பார்க்குறார், இல்லையா? பார்த்துட்டு என்ன சந்தோஷமா வரப்போகுது அவருக்கு, இல்லையா? இந்த பிக்சர்ல பார்க்குற பாருங்க, தாத்தா சகோதரர்கள் எல்லாரையும் பார்க்குறார். ஓகே. பார்த்து அவருக்கு என்ன ஆகுது? சண்டைய விட மாட்டேன் என்பதற்கான காரணங்களை இப்போ வந்து சொல்ல போறார். அது வந்து 28லேருந்து 46 ஸ்லோகம் வரையும் சொல்ல போறாரு. என்னென்னு பார்க்கலாம். அவர் எந்த ஒரு காரணத்துக்கோசம் சண்டை போட மாட்டேன்னு, ஐயோ எதுக்கு நம்மளுடைய தாத்தா, ஆசிரியர்கள், மாமாக்கள், நண்பர்கள், நம்மளுடைய நலம் விரும்பிகள், நம்மளுடைய சகோதரர்கள், மகன்களை வந்து நம்ம ஏன் கொல்லணும் அப்படின்னு அவருக்கு வந்து இரக்கம். சரி இவங்களெல்லாம் கொன்னா என்ன இருக்குது, எனக்கு சந்தோஷமே வராது,
இன்பமின்மை. அப்புறம் இது வந்து பாவ செயல், ஒருத்தரை கொல்றது வந்து பாவ செயல், வேண்டாம், இவங்களெல்லாம் கொன்னா நம்மளுடைய குடும்ப பாரம்பரியம் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு இருமனம் இருக்கு. ஓகேங்களா? இந்த ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा வல்லபன் माताजी। ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी। हरे कृष्णा माता जी। ஸ்லோகம் படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. வாய்ஸ் கேட்கல பிரபு. हरे कृष्णा माता जी। माता जी। இந்த ஸ்லோகம் படிக்கிறீங்களா? ஸ்லைடு தெரியுது இல்ல பிரபு? மாதா ஜி, எனக்கு தமிழ் ரீட் பண்ண தெரியாது, ஒன்லி பேச தான் முடியும். அப்படிங்களா? சரிங்க பிரபு. ஆம். மாதாஜி நீங்க சாரி. படிங்க. நோ ப்ராப்ளம். வேதா பேஸ் வேணா ஓபன் பண்ணிக்கோங்க பிரபு. வேதா பேஸ்ல போயிட்டீங்கன்னா ஆ, சாப்டர் 1. கீதா கீதா இருக்கு. இங்கிலீஷ்ல கீதா இருக்கு மேம். அதுல ஓபன் பண்ணி கூட அப்- படிங்க. இஃப் யூ ஆர் இன்ட்ரெஸ்டட் படிங்க பிரபு. ஓகே. மாதாஜி நீங்க படிங்க. அவர் நெக்ஸ்ட் ஸ்லோகத்துல இருந்து படிக்கட்டும். हरे तान् समीक्ष्य सौकौन्तेये सर्वान् बन्धून् अवस्थितान् गिरुभाय परयाविष्टो विषि विषिदन् विषिदन्नन् इदम् अब्रवीत्। हरे இப்போ कृष्ण। வந்து அர்ஜுனனுக்கு என்னாச்சு? இவங்களை எல்லாம் பார்த்த உடனே மனசு வந்து ரொம்ப கருணையால மூழ்கிடுச்சு. அதுக்கு பிறகு எப்படிதான் பேசுறாருன்னு பார்க்கலாம். இந்த ஸ்லைடு வந்து இரக்கத்தை சம்பந்தப்பட்டது. படிங்க பிரபு. अर्जुन उवाच द्रष्टवेष्टं स्वं ज्ञानं कृष्णयुक्तासुं समपास्थितं सिद्धान्ति मामा गात्रेण मुखं च परु परिसूच्यते। ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து கிருஷ்ணர் அர்ஜுனன் வந்து என்ன சொல்றாரு? எனது அன்பு அர்ஜுனா, எனது அன்பு கிருஷ்ணா, இங்க வந்து போற சண்டை போடுறவங்க எல்லாம் பார்த்து என்னுடைய நண்பர்கள் உறவினர்களை பார்த்துட்டோன்னே எனக்கு என்ன ஆகுது? உடம்பு வந்து நடுங்குது, வாயெல்லாம் உலர்ந்து போகுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. இதனுடைய அறிகுறிகள், இவர் இந்த உடம்பு மாற்றங்கள்லாம் இருக்குன்னா இது எதனால ஆகுது அவருக்கு? பயத்தால் ஆகுதா இல்ல தைரியத்தால் ஆகுதா குழப்பத்தால் ஆகுதான்னு அவருக்கு என்ன ஞானம் இல்லையா? ஏன் இப்படி எல்லாம் நடக்குது அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவர்கிட்ட வந்து இரக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு. ஏன்னா அவருக்கு எல்லா வேதங்களை படிச்சிருக்கார். ஓகேவா? எல்லா வேதங்களை படிச்சதுனால அவருடைய இருதயம் எப்படி இருக்கு? சாஃப்ட் ஹார்ட்டடாக இருக்கு, மென்மையான இருதயமா இருக்கு. அதனால இதெல்லாம் சண்டை வேண்டான்னு அப்படின்னு நினைக்கிறார். இவங்க மேல எல்லாம் வந்து கருணை அவருக்கு. ஏன்னா இவங்களெல்லாம் கொண்டுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ம், அவங்க மனைவிகள்லாம் வந்து விதவை ஆயிடுவாங்க. அவங்கள வந்து யார் காப்பாற்றுவாங்க? ஸோ ஒரு வீட்டில் வந்து ஆண்மகன் வேணும். ஆண்மகன் இருந்தால் வந்தால் பிண்ட பிரதானம் அதெல்லாம் பண்ண முடியும். இவங்கெல்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பித்ருக்களுக்கு வந்து பாதி நிலை எந்த நிலையில் இருக்காங்கன்றது தெரியாது. ஓகேவா? ஸோ அது ஒரு பிரச்சனையாகும். நம்மளோட கடமை வந்து நம்மளுடைய முன்னோர்களை வந்து நல்ல கிரகத்துக்கு வந்து எடுத்துகிட்டு போகணும். அது வந்து பிண்ட பிரதான பூஜைகள் மூலம் தான் பண்ண முடியும். ஸோ ஆண்கள் இல்லைன்னா இதை பண்ண முடியாது. அப்புறம் இப்ப ஆண்கள் இல்லைன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்காது. வேற ஒருத்தவங்க வந்து இவங்களை வந்து டாமினேட் பண்ணலாம். ஸோ அதனால தேவையில்லாத ஒழுக்கமற்ற பிள்ளைகள் வந்து பிறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வர்ண சங்கரமாகும். இதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு அவர் என்ன சொல்றாரு? இதை யுத்தம் வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? இதெல்லாம் அவர் பேசுறது என்ன? அவருடைய சாஃப்டான இருதயத்தால தான். ஓகேவா? ஸோ இது இந்த இருதயம் வந்து யாருக்குமே இருக்காது. ஏய் பாருடா, நம்ம எப்படியெல்லாம் கஷ்டப்படுத்தினா அவனை வந்து வெட்டி தள்ளுடா சாயிடான்லாம் நினைப்பாங்க இல்லையா? பட் அர்ஜுனன் வந்து ஒரு உயர்ந்த சிறந்த பக்தனா இருக்கிறதுனால அவர் இப்படி பேசுறார். ஓகேவா? அவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே கிருஷ்ணர்கிட்ட வந்து அன்ஃபிளென்ச்சு அன்ஃபிளென்ச்சு டிவோட்டி. ஓகேவா? டிவோட்டியா இருந்தார் அவர். ஓகேவா? ஸோ இது வந்து இதுலேருந்து அவருக்கு என்ன தெரியுது? இன்னொரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். அவருக்கு வந்து பௌதீக பொருட்மேல வந்து ஆசை இல்லை. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே. மென்மையான இருதயம் கொண்டவர். அது எதனால இருந்துச்சு? வேதங்களை படிச்சதுனால. அப்புறம் வந்து பௌதிக பற்றுதல் இல்லை, இதெல்லாம் வேண்டாம், வாப்பா சண்டை போடாம காட்டுக்கு போயிடலான்னு ஒரு ஸ்டேஜ்ல போறார். ஓகேவா? இப்ப சில கேள்விகள்.
நீங்க பதில் சொல்லணும். ஓ, இப்போ அதாவது நீங்க வந்து ஒரு ஃப்ரெண்டை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறீங்க. அவருக்கு வந்து கட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு வந்து அறுவை சிகிச்சை பண்ணி அந்த கட்டியை எடுத்துட்டா நல்லா வாழ்வாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து நீங்க அறுவை சிகிச்சைக்கு ஒத்துப்பீங்க, இல்ல அந்த அறுவை சிகிச்சைனால அவனுக்கு வந்து வலி இருக்கும் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவீங்களா? ஒத்துப்போம், அறுவை சிகிச்சை செய்யறது ஒத்துப்போம். ஒத்துப்போம். ஏன்னா அதுதான் அவனுக்கு உண்மையான, அது கொஞ்ச காலம்தான் வந்து அந்த வலி இருக்கும். இல்லை அது வலி போகிறதுக்கு மாத்திரை மருந்து கொடுப்பாங்க. பட் உண்மையான நலம் விரும்பியா இருந்தா போயிட்டு ஆப்ரேஷன் பண்ணும். அதே மாதிரி ஒரு 18 வயது வாலிபன் கூட்டு பாலியல் பலாத்கார செயல்லாம் செஞ்சுருக்காங்க. ஸோ அவனுக்கு வந்து குற்றத்தை ஆஹ், கொடு கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா? வேண்டாம், வாழ்க்கை வந்து நாசமாயிடும் விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிப்பீங்களா, இல்லை தண்டனையை கொடுப்பீங்களா? தண்டனை கொடுப்போம். அதுதான் கரெக்ட் இல்லையா? அந்த சமயத்துல அவனை அப்படியே விட்டா என்ன ஆகும்? மறுபடியும் தவறுகள் செய்யறதுக்கு தான் வந்து எண்ணங்கள் போகும் இல்லையா? நான் பண்ணேன், யாருமே என்னை கேட்கலன்னு சொல்லிட்டு தைரியமா தவறு பண்றதுக்குரிய பாவம் வரும். தண்டனை குடிச்சு ஐயோ நான் பண்ணது தப்பு, இனிமேல் செய்யக்கூடாதுன்ற எண்ணம் வரும். அதே மாதிரி நம்மளுடைய நெருங்கிய நண்பர் தீவிரவாத கும்பல்ல இருக்காருன்னு தெரிய வந்துச்சு. அப்போ வந்து நம்ம இது வந்து சமுதாயத்துக்கு விரோதமான செயல் இல்லையா? அப்போ வந்து அது போலீஸுக்கு சொல்லணுமா, இல்லை மறைச்சு வச்சு அவரை காப்பாத்தணுமா? போலீஸுக்கு சொல்லணும். இல்லையா? அப்படியே விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவர் எவ்வளவு அளவு கெட்டது பண்றாரு, நாட்டுக்கு துரோகம் பண்றாருன்றது தெரியாது இல்லையா? அவரை பாதுகாத்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளும் அதே சமுதாயத்துல தான் இருக்கோம், அதே தேசத்துல தான் இருக்கோம், நம்மளும் கூட அழிஞ்சு போடுவோம். அதனால தவறான விஷயத்துக்கு நம்ம என்ன பண்ணக்கூடாது? கை கோர்க்க கூடாது. ஓகேவா? ஸோ இன்னும் சிம்பிளா நம்ம வீட்லயே நடக்கிற விஷயம், அதாவது நம்ம பசங்க வந்து காய் கீரை எல்லாம் சாப்பிட மாட்டேன்றாங்க, அவனுக்கு ஜங்க் ஃபுட்டு தான் வேணும்னா வெறும் ஜங்க் ஃபுட்டே கொடுத்துட்டே இருந்தா அவனுடைய ஆரோக்கியம் என்ன ஆகும்? கெட்டு போயிடும். கெட்டு போயிடும் இல்லையா? அதுக்கு அவனை வந்து கொஞ்சம் வற்புறுத்தி நம்ம என்ன பண்ணலாம்? மாடிஃபை பண்ணி ஹெல்த்தி ஃபுட்ஸ் அவனுக்கு கொடுக்கலாம் இல்லையா? அவன் அப்போ கொஞ்ச நேரம் அழுவான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் நம்ம என்ன பண்றோம்? பெஸ்ட் திங்கை கொடுக்குறோம். அது மாதிரி தான் இங்க வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து குழம்பி இருக்கிற அர்ஜுனனுக்கு எல்லா விதத்திலும் ஞானத்தை கொடுக்குறார். அவரோட மெயின் எய்ம் என்னன்னா, தீயவர்களை வந்து அதர்மத்தை வந்து அழிக்கணும், அதர்மத்தை செய்யறவங்களை வந்து அழிச்சிட்டு தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கோசம் தான் இந்த இவ்வளோ எஃபர்ட் எடுத்து பண்ணிட்டு இருக்கார். ஓகேவா? ஸோ நம்ம வாழ்க்கையில நம்ம வந்து நியாயமான தர்மமான வேதங்கள்ல சொல்லியிருக்க செயல்களை செய்யணும். அதுதான் நம்மளுடைய டேக் ஹோம் மெசேஜ். ஓகேங்களா? இரக்கன்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல குணம் தான், ஆனா அது எப்படி வந்து தவறா யூஸ் பண்ணக்கூடாது. ஓகேவா? ஸோ இப்போ வேணா இந்த குழந்தைக்கு வந்து கீரை பிடிக்காதுப்பா, கீரை கொடுக்காம இருந்தா அதனுடைய ஆரோக்கியம் என்ன ஆகும்? சீர்கேடும் இல்லையா? ஸோ இரக்கம் இருக்கணும். எந்த அளவுக்கு எவ்வளோ அளவுக்கு எந்த இடத்துல இருக்கணுன்றதான் இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து அர்ஜுனனுடைய பலவீனத்தை குறிக்குது. ஸோ அர்ஜுனன் எவ்வளோ அளவுக்கு பலவீனமா இருந்தாரோ நம்மளும் அவ்வளோ அளவுக்கு இருக்கக்கூடாது. ஓகேங்களா? இந்த ஸ்லோகம் படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. वेपस्तुश्च शरीरे शरीरे मे रोम हस्तश्च जयते गदिवं श्रमं सत्ते हस्ते त्वक्चैव परिदाझ्यते ஹரே हयते। ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து இவருக்கு வந்து பயம் இருக்கு. இந்த பயத்துல வந்து பாத்தீங்கன்னா எதனால ஒருத்தருக்கு பயம் வருதுன்னா, நம்ம வந்து இதெல்லாம் இழந்துடுவோமோ, பௌதீகமான பொருள் மேல பற்றுதல் வச்சிருக்கறதுனால தான் நமக்கு வந்து பயம்ன்ற ஒரு கான்செப்டே வருது. அதே வந்து உயர்ந்த நிலை, திவ்யமான நிலை, ஆன்மீக நிலையை அடைஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், அங்க வந்து பயம்ன்றதே இருக்கவே இருக்காது. ஓகேங்களா? ஏன்னா அங்க வந்து எப்பவுமே அந்த டிரான்சிடென்டல் ஸ்டேஜ்ல போயிட்டு எல்லாமே ஹாப்பினஸ் தான். ஆனா இந்த பௌதீக உடலை எடுத்துட்டு இந்த பௌதீக உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய அர்ஜுனனுக்கு என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, பயத்தால தன்னுடைய உடம்பு வந்து நடுங்குது, அப்புறம் வந்து மயிர்கூச்சி எரியுது. ஓகேங்களா? ஸோ இதே அவருக்கு என்ன, என்னுடைய நண்பர்கள் உறவினர்கள்லாம் வந்து உயிரை விட்டுடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவருக்குடைய பயம் நிறைய ஆகுது. அதனால உடல்ல மாற்றங்கள் ஆகுது. அதனால என்ன ஆகுது? காண்டீப வில் வந்து தானா கையை விட்டு நழுங்குது. ஓகேங்களா? அவர் வந்து அந்த காண்டீப வில் மேல அவ்வளோ அளவுக்கு அட்டாச்மெண்ட் இருக்கும். யாராவது தமாஷுக்கு வந்து அந்த காண்டீப வில்லத்தை சைடுக்கு வெயின்னு அப்படின்னு சொன்னா கூட அவர் என்ன பண்ணுவாருன்னா கோவம் வந்துடும்.
அவர்கிட்ட சண்டை போடுவார். ஏன் ஒரு முறை வந்து கிருஷ்ணரே தன்னுடைய லீலைகளை முடிக்கும்போது இன்னும் இந்த போரெல்லாம் முடிஞ்ச பிறகு அர்ஜுனா இன்னும் எதுக்குடா அந்த காண்டீபம் எடுத்து போட்டுடன்னு அப்படின்னு சொல்றாரு. அப்போ கூட அவர் வந்து அந்த காண்டீபத்தை எடுக்கவே மாட்டார். ஏன்னா அந்த காண்டீபத்து மேல அவருக்கு அவ்வளோ அளவுக்கு பற்றுதல். ஓகேங்களா? கிருஷ்ணர் சொல்வார் தன்னுடைய லீலைகள்லாம் முடிகிற சமயத்துல என்னோட ராணிமார்களை வந்து காப்பாத்துன்னு அப்படின்னு சொல்வார். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராணிமார்களை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அவருக்கு 16,108 மனைவிகள் இல்லையா? அவர் வந்து போறார் துவாரகால இருந்து மதுராக்கு போனார் இல்லையா? அவங்க பாதுகாப்பாக கூட்டிட்டு வரணும்னு சொல்லிட்டு போறாரு. தன்னோட காண்டீப வில்ல அவர் அப்ப எடுக்கவே முடியல. எடுக்கவும் முடியல, யூஸ் பண்ணவும் முடியல. அங்க பாத்தீங்கன்னா ஆப்போசிட்ல இருக்க மாடு மேய்க்கும் சிறுவர்கள் அசால்ட்டா அந்த ராணிமார்களை கடத்திட்டு போறாங்க. ஸோ அப்பதான் அவருக்கு புரியுது இந்த வில்லோட பலம் வந்து கிருஷ்ணர் இருக்கிற வரையும் தான். அப்ப யோசிக்கிறார். கிருஷ்ணர் சொல்லும் போதே நான் இந்த ஆஹ், அம்பை விட்டு இருக்கணும், பவ் அண்ட் ஆரோவை வச்சுட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிக்கிறார். ஓகே. ஸோ கிருஷ்ணர் இருந்தால் நம்மளால வந்து எல்லா செயல்களையும் வந்து செய்ய முடியுன்றதை நம்ம இங்க புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க மாதாஜி. हरे कृष्ण। तस् तस सक तस शक्नो बस्तादुं ब्रह्म दीवस समे मनस समे मन निमि निमित्तानि स पश्यामि विपरीतानि केशव। हरे ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்கே என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, என்னால் வந்து இங்கே நிற்க முடியாது, ஏன்னா என் மனசு வந்து ரொம்ப குழம்பி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். கேசி என்ற அசுரனை வந்து அழிச்சதால கிருஷ்ணருக்கு என்ன பெயர்? கேசின்னு சொல்லிட்டு சொல்கிறார். கேசி என்ற அசுரனை கொன்றவரேன் அப்படின்னு சொல்கிறார். ஓகேவா? ஸோ நான் வந்து இங்கே வந்து எல்லா கெட்ட சகுனங்களை தான் பார்க்குறேன், ஒரு நல்லதையும் நான் பார்க்கல கிருஷ்ணான்னு அப்படின்னு சொல்கிறார். ஸோ அவருக்கு வந்து என்ன அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பயம் வந்து அதிகமாக இருக்கு. பயம் அதிகமா இருக்கு. எதனால? ரொம்ப ரொம்ப பற்றுதல் அதிகமாச்சு. ஒரு பொருள் மேல அதிகமா பற்றுதல் வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்பதான் நமக்கு பயம் வரும். இது என்னை விட்டு பிரிஞ்சு போயிடுவோமோ, இது யாராவது எடுத்துப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம். ஓகே. ஸோ அதுதான் வந்து இங்க அர்ஜுனனும் அனுபவிச்சுட்டு இருக்கார். ஓகே. ஸோ நான் வந்து இதில் வந்து நான் வெற்றி வெற்றி அடைஞ்சா கூட எனக்கு இதில் சந்தோஷம் இல்லை. என் எதிரிகள் மேலே வந்து ஆஹ், வெற்றி அடைஞ்சா கூட எனக்கு சந்தோஷம் இல்லைன்னு அப்படின்னு சொல்கிறார். இங்கே நிமித்தன்ற வார்த்தையை சொல்லியிருக்காங்க. அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிமித்தன்னா என்ன? காரணம். ஓகேவா? இங்கே அவருக்கு என்ன காரணத்தால் இதெல்லாம் வருது? பௌதீக பற்றுதல். அதே மாதிரி நம்ம குடும்பத்தில் கூட நம்ம நிறைய பற்றுதல் இல்லாமல் வாழும். இதெல்லாம் இதில் அர்ஜுனனுக்கு மாத்திரம் சொல்லலை, பகவத்கீதை நமக்கும் சொல்லி வச்சிருக்காரு. நம்மளை அனாலிசிஸ் பண்ணிக்கலாம் இல்லையா? எந்த பொருள் மேல பட்டுதல் வச்சாலும் அங்க வந்து என்ன ஆகுது? சண்டை, கோபம் வருது இல்லையா? கோவம் எதனால வருது? ஒரு பற்றுதல்னால தான் இல்லையா? நம்ம பசங்க சொல்ற பேச்சு கேட்கலன்னா கூட நம்ம அங்கேயே தான் இருப்போம். கோவத்தால எப்படி கத்துவோம் இல்லையா? அஹ் சரியான விஷயத்த வந்து நம்ம ஆதரிக்கணும், தவறான விஷயங்களை கண்டிக்கணும். ஓகேங்களா? நிறைய வந்து பட்டுதல் வச்சுக்க கூடாது. ஆஹ் ஒரு உறவுக்கு நடுவில் வந்து கிருஷ்ணரை வைக்கணும். ஓகேங்களா? ஸோ இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து மிஞ்சறது வந்து ஃப்ரஸ்ட்ரேஷன். ஓகேவா? ஆஹ் இப்போ இப்போ இருக்கிற சமுதாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே கடவுள் மேலே வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை. எல்லாரும் எதை மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்காங்க? நான் நானில் தான் இன்ட்ரெஸ்ட் இருக்காங்க. கிருஷ்ணர் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா நம்ம எல்லாம் வந்து கட்டுண்ட ஆத்மாக்கள். நம்ம வந்து மறந்து போயிட்டு இருக்கோம். நானும் கிருஷ்ணருடைய அங்கத்துணுக்குன்ற விஷயத்த வந்து நம்ம மறந்துட்டு இருக்கோம். அதுதான் வந்து காரணம். ஓகேவா? ஸோ இந்த மன அழுத்தத்தை இருக்கிறதுனால அர்ஜுனனுடைய கை வந்து நடுங்குது, வாய் வந்து வளருது, அப்புறம் வந்து மயிர் கூச்சி எறியுது, கரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காண்டிபம் வில்லு நழுவி போயிடுது, அந்த தோல் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய சருமம் வந்து எரிகிறது, அவரால் நிற்க முடியல, மனசு குழம்பி இருக்குது. அதனால அந்த ரத்தத்தில் அவர் வந்து எல்லாத்தையும் போட்டுட்டு உக்காந்துடுறார். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இந்த கயிறு என்ற முடிச்சு இருக்கு இல்லையா? அது மாதிரி அவருக்கு இருக்கிறது என்ன? அதிகமான பற்றுதல். எப்பவுமே அதிகமான பற்றுதல் வந்து ஆபத்தானது. அதை நம்ம நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும் இல்லையா? நம்ம நினைக்கிறோம் நம்ம இல்லாம நம்ம குடும்பம் வண்டி ஓடாதுன்னு சொல்லிட்டு. பட் அது வந்து பொய் இல்லையா? நம்ம இருந்தாலும் அவங்க நல்லா இருப்பாங்க, நம்ம இல்லையானாலும் நல்லா இருப்பாங்க இல்லையா? ஸோ இந்த பௌதிக உலகத்துல இருந்து நம்ம பந்தத்துல இருந்து வெளியே வரணும். ஸோ அப்போ வந்து நம்மளுடைய அனாலிட்டிக் தாட் திங்கிங் எப்படி இருக்கணும்னா, இந்த உலகம் வந்து தற்காலிகமானது, இது வந்து துக்காலயம். இங்க வந்திருக்கிறது எதுக்கு? இந்த பிறவி பயனை அடையணும்னா கடவுளுடைய தாமரை திருவடி அடையணும். அங்க நம்ம யார் மேல பட்டுதல் வைக்கணும்?
ரிஷிகேஷனான பகவான் கிருஷ்ணர் மேல வந்து பற்றுதல் வைக்கணும். அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இப்ப அதுக்கு அடுத்த காரணத்தை பார்க்கலாம், என்ன சொல்றாருன்னு சொல்லிட்டு. 31வது ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே மாதாஜி கிருஷ்ண பிரபுஜி மாதாஜி. அன்மியூட் பண்ணிட்டு ப்ளீஸ் ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நசஸ்ரோயோ நுபஸ்யாமி கத்வா ஸ்வஜனம் ஆகவே நகா கேஷ விஜயம் கிருஷ்ணா நசராஜ்யம் சுகானி ச. ஹரே ஸோ இவங்களெல்லாம் கொன்ன சொந்த உறவினர்களை கொல்றதுனால எனக்கு என்ன இல்லை, சந்தோஷம் இருக்காது. ஃபர்ஸ்ட் வந்து இரக்கமின்மை பார்த்தோம். இதனால என்ன ஒரு சந்தோஷமும் இருக்கிறது இல்லை. எனது அன்பு கிருஷ்ணரே, இதில் பெறக்கூடிய வெற்றியோ ராஜ்யத்தையோ இன்பத்தையோ நான் விரும்பவில்லை. ஓகேவா? நான் வெற்றி அடைஞ்சிட்டேன்ப்பா. என்னோட வெற்றியை வந்து இவங்க வந்து செலிப்ரேட் பண்ணணும்னா என் கூட ஜனங்க இருக்கணும் தானே. ஜனங்களே இல்லாம இருந்து நான் எங்க இருந்து வெற்றி அனுபவிக்கிறது? அதனால எனக்கு வந்து இதுல விருப்பம் இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ ஒரு சத்திரியனுடைய தர்மம் என்ன? சண்டை போடணும் இல்லையா? அவன் வந்து பாத்தீங்கன்னா அந்த போர்ல வந்து இறக்கணும், இல்லைன்னா வந்து என்ன பண்ணணும், பின்முதுகு ஓடுனான்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, கேலி தான் பேசுவாங்க. ஸோ சத்திரியனுடைய கடமை என்ன? சண்டை போடணும், நேருக்கு நேரு நின்று சண்டை போடணும். இல்லை நான் இதெல்லாம் வேண்டாம், நான் வாழ்க்கைக்கு வந்து துறவறம் போயிடுறேன் அப்படின்னு நினைச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், அது தவறு. எல்லாரும் வந்து என்ன பண்ணுவாங்க, உன்னை கேலி தான் பேசுவாங்க. நான் காட்டுக்கு போயிட்டு தனிமையா இருக்கிறப்பா, எனக்கு இந்த வெற்றி வேண்டாம், இவங்களை கொல்றது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? இப்போ வந்து இவர் பேசுறதெல்லாம் வந்து இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் ஒண்ணுமே பேச மாட்டார். எங்க இருந்துடா உனக்கு வந்து இவ்வளோ அளவுக்கு பலவீனம் வந்துச்சு, எப்படி இப்படிலாம் பேச முடியுது? சத்திரியனா இருக்கிற உன்னோட டியூட்டி என்ன? சண்டை போடணும். அதே மாதிரி நம்ம வர்ணாசிரம சங்கையில் என்னவா இருக்கணும்? ஒரு கிரகஸ்தர்களா இருக்கும். நம்ம வந்து நம்ம கிருஷ்ண உணர்வுல இருக்கணும், நம்ம பசங்களை வந்து கிருஷ்ண உணர்வுல எடுத்துட்டு வரணும். அதுக்கு நம்ம ஒரு கருவியா இருக்கணும். சரிங்களா? கடவுளுடைய பிளான்ஸ்ல வந்து நம்ம ஒரு கருவியா இருக்கணும். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டே இருக்கிறார் அர்ஜுனனுக்கு. அர்ஜுனன் இப்படியெல்லாம் பேசுறியான்னு அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணருக்கு ஒரு திகைப்பு. எப்படி ஒரு சத்திரியனா இருந்துட்டு சண்டை போடாம உன்னுடைய செயல் வந்து சண்டை போடணும். அதர்மம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப துரியோதன மாதிரி மனிதர்களை வந்து சண்டை போட விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த நாடு வந்து சீர்கேடும். ஏன்னா மக்கள் அதை பார்த்துட்டு காமன் பீப்புள் ஃபாலோஸ் த லீடர்ஸ் இல்லையா? சின்னவங்க என்ன பண்ணுவாங்க, பெரியவங்க என்ன செய்றாங்க அதை தான் வந்து செய்வாங்க இல்லையா? அவங்க செல்றதை செய்ய மாட்டாங்க, அவங்க என்ன செய்றாங்களோ அதை தான் செய்வாங்க. ஸோ இவனை விட்டேன்னு வச்சுக்கோங்களேன், உலகமே வந்து சீர்கொடுன்றதுனால தான் வந்து கிருஷ்ணர் இதை சண்டைக்கு ஒத்துக்கிறாரு. ஓகே. பட் அர்ஜுனன் என்ன சொல்றாரு, வேணாப்பா நான் தனியான காட்டுக்கு போயிட்டு கூட யாசகம் பண்ணி கூட வாழ்க்கை வண்டி ஓட்டுறேன்னு சொல்றார். ஓகேவா? அந்த நெக்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. 3 ஸ்லோகங்கள் ஒண்ணா இருக்கு. हरे कृष्णा। किं नो राज्यानि गोविन्द किं भोगे जीवितेन वा येषम् अर्थे कथितं नो राज्यं भोगसुखानि च तायिमेवास्थित योधे प्रणामस्तत्वदानि न च आचार्यपितृपुत्र तथैव च पितामहः मातुलासवतुराः पौत्रः प्रया संबदिनस्ततः एतन्नाहं तु इच्छामि घनातोऽपि मधुसूदना अपि त्रैलोक्यराजस्य हेतु किं नु महि कर्ते निहत्य धृतराष्ट्राय नः का इति तस्य जनार्दन। ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ், அர்ஜுனன் வந்து ரொம்ப அழகா பேசுறார். கிருஷ்ணரை வந்து கோவிந்தான்னு கூப்பிடுறார். கோவிந்தான்னா என்ன? ரெண்டு பொருள் இருக்கு. பசுக்களுக்கு வந்து இன்பத்தை அளிப்பவர். நாம் கோன்ற வார்த்தைக்கு பசுன்ற ஒரு அர்த்தம், இன்னொன்று வந்து புலன்கள் அர்த்தம். நம்ம புலன்களுக்கு திருப்தியை கொடுக்கிறவர் தான் கோவிந்தன். பாருப்பா கிருஷ்ணா, இங்க இருக்கக்கூடிய என் தாத்தா, ம், அப்புறம் வந்து தந்தைக்கு ஈடானவர்கள், மகன்கள், அப்புறம் வந்து தாய் மாமன்கள், ஆசிரியர்கள் இவங்களெல்லாம் கொன்னுட்டு எனக்கு என்னப்பா சந்தோஷம் வரப்போகுது இல்லையா? நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட உயிரை வந்து கொடுக்கறதுக்கு கூட ரெடியாக இருக்கிறேன். எனக்கு எதுவும் வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, என் வில்லு அம்பு எல்லாத்தையும் கீழே போட்டுட்டேன்.
ஓகேவா? ஆயுதம் இல்லாதம இருக்கேன், அவங்க வந்து என்னை கொன்னா கூட நான் சந்தோஷமா ஏத்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஆ அதனால நான் கவலையே பட மாட்டேன், அவங்க என்னை வந்து கொல்லட்டும் அப்படின்னு சொல்றார். நான் வந்து அவங்கள எதிர்த்து இந்த சண்டை போட்டா எனக்கு இந்த 3 உலகம் கொடுப்பேன் அப்படின்னு யாராவது சொன்னா கூட எனக்கு அந்த 3 உலகம் வேண்டான்னு அப்படின்னு சொல்றார். ஓகேவா? ஓகே. ஸோ இந்த இடத்துல மறுபடியும் என்ன சொல்றாருன்னா, கோவிந்தன் வந்து பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் வந்து கோவிந்தனை வழிபடுறாங்களோ அவங்களுக்கு என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, புலன் இன்பம் கிடைக்கும். ஏன்னா கடவுளுடைய புலன்களை நம்ம திருப்திப்படுத்தினா அவர் நம்ம புலன்களை திருப்திப்படுத்துறாரு. கடவுளுக்கு வந்து நம்ம ஏதாவது ஒரு நவவித பக்தி ஆரம்பத்துல பார்த்தோங்களே, ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு, ஏதாவது ஒரு பக்தியை எடுத்துட்டு நம்ம அவருக்கு பக்தி பண்ணலாம் இல்லையா? அப்புறம் நமக்கு தெரியும் ரசங்கள்ல வந்து 5 வகையான ரசங்கள். தாசியம், சாக்கியம், சாந்த, வாத்சல்ய, மாதுரிய, இதுல ஏதாவது ஒரு உறவை அவர்கிட்ட நம்ம உருவாக்கிக்கிட்டு அவருக்கு சேவை செய்யணும். ஓகேங்களா? அவரை நம்ம எப்படி வந்து பசங்களுக்கு வந்து ஒரு அம்மா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க பசி போயிடும். ஓகேவா? ஆ தன் இந்த பௌதீக உலகத்திலே இது மாதிரி ஒருத்தவங்களுக்கு சேவை செய்யறதுனால பெரியவங்க வந்து திருப்தி அடைகிறாங்க. முழுமுதற் கடவுளுக்கு வந்து ஒரு பக்தன் சேவை செஞ்சா அவர் சந்தோஷம் ஆவார். அதனால தன்னுடைய பக்தர்களை வந்து திருப்தியாகவும் பத்திரமாவும் பார்த்துப்பாரு. ஓகேங்களா? அதை சொல்றார். அர்ஜுனன் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு மெயினா இங்க வந்து பயம் எதனால, தன்னுடைய உறவினர்களை வந்து கொன்னுடுவேன், அந்த கொன்னுட்ட வரக்கூடிய அஹ், வெற்றி வந்து எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்றார். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா யாருடைய இது மாதிரி யார் யோசிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா சாதாரண மனிதர்கள் யோசிப்பாங்க. ஓகேவா? பட் இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்றது யோசிக்கிறது அவங்களால முடியாது அப்படின்னு சொல்றாரு. இந்த ராஜ்யத்தால எனக்கு வந்து இன்பம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறார். ஓகேவா? என்னுடைய பிரியமானவங்க கிட்ட போயிட்டு நான் ஏன் சண்டை போடணும், எனக்கு இந்த ஆனந்தம் வேண்டாம்னு சொல்றார். ஓகேவா? எப்பொழுதும் என் சொந்த இன்பத்தை துன்பத்தை மாத்திரம் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், எனக்கு இது செஞ்சா பிடிக்கும், இது எனக்கு செஞ்சா கஷ்டம், நம்ம எல்லாம் இப்படிதான் கால்குலேட் பண்ணிட்டு இருக்கோம். கடவுளுடைய விருப்பம் என்னன்றதை வந்து நமக்கு தெரியறதில்ல இல்லையா? ஸோ இதுக்கு பிறகு ஒரு விஷயம் இருக்கு. நம்மளுடைய சொந்த விருப்பம் வெறுப்புக்கு அப்பாற்பட்டு ஒரு சில செயல்கள் இருக்கு இல்லையா? நல்ல ஒழுக்கங்கள் உள்ளன. அதை வந்து இங்க என்ன பண்றாரு, அர்ஜுனன் வந்து யோசிக்கல இல்லையா? அவர் யோசிக்கிறதெல்லாம் வந்து பௌதிக லெவல்ல தான் யோசிக்கிறார். பட் கிருஷ்ணர் என்ன யோசிக்கிறாரு, இவன் அதர்மமானவன், இவனை விட்டா இன்னும் உலகம்தான் சீர்கேடும் அப்படின்னு சொல்றார். ஓகேவா? ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து இனிமேல் வந்து விஸ்வரூபத்தை காமிப்பார் இல்லையா? அப்ப வந்து சவ்ய சாட்சி நிமித்த மாத்திரமேன, அதாவது கடவுளுடைய கையில வந்து ஒரு கருவியா இருந்தா போதும், அவர் செய்ய வேண்டிய செயல்களை வந்து ஆட்டோமேட்டிக்கா செஞ்சிருவார். ஓகேவா? ஆனா கடவுள் வந்து எப்பவுமே வந்து தன் பக்தர்களுக்கு யாராவது துன்பங்களை செஞ்சு அதை வந்து பகவான் வந்து பொறுத்துக்கவே மாட்டார். ஓகே. தவறு செய்பவர்கள் பகவானின் பக்தன் பழி வாங்குவதில்லை, ஆனால் தீவர்களால் பக்தனுக்கு செய்யப்படும் கொடுமைகளை பகவான் சகித்துக் கொள்வதில்லை. யாராவது பக்தர்களுக்கு வந்து துன்பம் செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்க, யாரு பொறுத்துக்க மாட்டாங்க? எனக்கு ஏதாவது செஞ்சா கூட நான் பொறுத்துப்பேன்ப்பா, என் பக்தர்களுக்கு ஏதாவது செஞ்சா நான் பொறுத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்றார். ஏன்னா எல்லா விதமான அக்கிரமான செயல்களை வந்து செஞ்சிருக்கிறவங்க யாரு? கௌரவர்கள் இல்லையா? எல்லா விஷயத்தையும் ஏமாத்துனாங்க, அந்த சூதாட்டத்திலையும் ஏமாத்துனாங்க, அதுக்கு பிறகு அவங்க வாழ்க்கை வாழ்றதுல கூட வந்து பிரச்சனைகள் பண்ணாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம 2 காரணங்கள் பார்த்துருக்கோம், அவருடைய இரக்கம், இன்பமின்மை, பாவச்செயல். ஓகேவா? இப்போ இந்த பாவச்செயலுக்கான காரணம் பார்க்கலாம். மாதாஜி சுனந்த மாதாஜி நீங்க படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வல்லபன் பிரபு படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. யார் அன்மியூட்ல இருக்கீங்க படிங்க கொஞ்சம். हरे कृष्ण माता जी। पापं येवाश्रयेत् अस्मान् हत्वैतान् आददायिन तस्मान्नार्ह भयं हन्तुं तार्न तार्नराष्ट्रान् सबान्धवान् स्वजनं हीहदं हत्वा शुहिन स्याय माधव। हरे कृष्ण माता அப்புறம் जी। பாத்தீங்கன்னா இங்க வந்து 6 விதமான அக்கிரமக்காரர்களை சொல்றாங்க. இவங்களெல்லாம் கொல்றதுனால நமக்கு வந்து பாவமே வராது. ஓகேவா? எனவே திருதராஷ்டிர மகன்கள் வந்து பாத்தீங்கன்னா நமது நண்பர்களையும் கொல்லுதல் நமக்கு சரியானது அல்லன்னு சொல்லிட்டு அர்ஜுனன் சொல்றாரு. இவங்க வந்து ஏற்கனவே அக்கிரமக்காரர்கள், இவங்க செய்யாத பாவம் இல்ல, இவங்களை கொண்டா நமக்கு என்ன வரும்? பாவம் தான் வரும். அதனால இதை வந்து வேண்டாம்
அதிர்ஷ்ட தேவதையின் கணவரே, கிருஷ்ணரே, நமது சொந்த உறவினரை கொலை செய்து விட்டு நாம் எவ்வாறு மகிழ்ச்சியாக வாழ முடியும்? இதனால் நமக்கு என்ன லாபம் அப்படின்னு கேட்கிறார். இது பாவம்பா, வேண்டான் அப்படின்னு சொல்றார். ஓகேங்களா? ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா 6 விதமான அக்கிரமக்காரர்கள் சொல்றாங்க. யார் யார் அதுன்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தருக்கு விஷம் கொடுக்கறது, அவங்க வீட்டுக்கு நெருப்பு வைக்கிறது, அப்புறம் வந்து ஆஹ், ஆயுதமே இல்லாத நிராயுதமா இருக்கிறவங்கள வந்து கூர்மையான ஆயுதங்களால தாக்குறது, அப்புறம் அவங்களுடைய செல்வத்தை எல்லாத்தையும் அபகரிச்சுக்கிறது, அவருடைய நிலத்தை போயிட்டு ஆக்கிரமிக்க பண்ணுறது, பிறருடைய மனைவியை கடத்தி செல்றது. இது எல்லாத்தையும் வந்து கௌரவர்கள் பண்ணாங்களா இல்லையா? பண்ணாங்க. அதனால தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வேதங்களில் சொல்லியிருக்கு, இந்த 6 விதமான அக்கிரமக்காரர்களை வந்து கொல்றதுனால எந்த ஒரு பாவம் வராது. ஓகேங்களா? பட் அர்ஜுனன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொடுமையெல்லாம் அவர் பண்ணாரு. இருந்தாலும் அவர் என்ன பண்றாரு? பெருந்தன்மையா, இல்லையா, அதெல்லாம் வேண்டாம், எங்களை கொல்றது வேண்டாம்னு சொல்லிட்டு விட்டு கொடுறார். இதுல இருந்து அவருக்கு நமக்கு என்ன தெரியுது? அவர் உயர்ந்த கொள்கைகளை வந்து தெரிஞ்சிட்டு இருக்கிறாரு. செயின்ட்லி பர்சன் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு சாதாரண மனிதன் இல்ல அர்ஜுனன். ஓகேவா? நம்ம அவரை தப்பா அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது. ஒரு இப்படி புலம்புறாரே, இவர் போய் ஒரு சத்திரியனா? இல்ல, அவர் வேதங்களை படிச்சிருக்காரு. அதனால தான் அவருக்கு மென்மையான இருதயம் இருக்கு. இதை எல்லாம் புரிஞ்சுக்கிட்டார். இவ்வளோ கேவலமான ஜனங்களை வந்து நம்ம தண்டிக்க தேவையில்லை, அவசியம் இல்லை. ஏன்னா அவர் உயர்ந்த குணம், செயின்ட்லி பர்சன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா, பட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து விலகி போயிட்டான்னு வச்சுக்கோங்க, இவர் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? ஒரு கவர்டு, கோழைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நமக்கெல்லாம் இன்னும் வந்து ராஜ்யம்னா யார மேல ஞாபகம் வருதோ? ராமராஜ்யம். இல்லையா? அவர் வந்து சிறப்பாக வந்து ஆட்சி பண்ணார். அவரை மாதிரி ஆட்சி யாருமே பண்ணல. பட் அங்கே யாரால டிஸ்டர்பன்ஸ் வந்துச்சு? நம்ம சொல்றோம் இல்லையா, பிறர் மனைவியை கடத்தியவர். அவருடைய நிலைமை என்னாச்சு? ராவணன் கடத்திட்டு போனார். லங்கை தேசம் வந்து ரொம்ப அழகான தேசம், இல்லையா? அவர் வந்து என்னாச்சு? அழிஞ்சு போயிட்டார், இல்லையா? ஸோ இப்போ வந்து இதெல்லாம் வந்து நடந்திருக்கு நம்ம வேதங்கள்ல. இவருடைய அர்ஜுனனுடைய குழப்பம் என்ன? என்னுடைய உறவினர்களை வந்து நான் கொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. 37 ஸ்லோகம் படிங்க. हरे कृष्णा। यद्यापेयेत नापास्यन्ति लोभोपहतचेतस कुलाकेश कथं दोषं मित्रद्रोहे च पातकम् कथं नाज्येन असम्भये पापद् आत्मान्निवर्तितुं कुलाकेशं कथं दोषं प्रपास्यादिभिर्जनार्दन। ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ வந்து அர்ஜுனன் என்ன பேசுறாரு? ஜனார்த்தனரே, பேராசையால் இதயத்தை இழந்து இம்மனிதர்கள் நண்பர்கள் துரோகம் செய்வதை, குலநாசம் செய்வதை பாவம் என்று அறியவில்லை. அவங்களுக்கு தெரியல. ஏன்னா அவங்களுக்கு புத்தி இல்லை. நம்ம செய்யற செயல்லாம் வந்து பாவம். இது வந்து எங்க போய் நிக்குதுன்னா நம்ம குலத்தையே வந்து நாசம் பண்ணுது, இல்லையா? அதனால அவங்களுக்கு புரியல இந்த பாவ செயல்களை. ஆனால் அவற்றை குற்றம் என்று அறிந்த நாம் ஏன் இப்ப இந்த பாவ செயல்களில் ஈடுபட வேண்டும்? அவருடைய வாதம்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சண்டை போடக்கூடாது. ஓகேவா? அதுக்கு வந்து என்னெல்லாம் பாயிண்டோ தான் வேதங்களை படிச்சது எல்லாத்தையும் கிருஷ்ணர் முன்னாடி வைக்கிறார். ஓகேவா? ஸோ அவங்களுக்கு தான் தெரியல, நம்ம ஏன் விட்டு கொடுத்துட்டு போகக்கூடாது? நம்ம விட்டு கொடுத்துட்டு போகலாம் கிருஷ்ணான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார் அர்ஜுனன். அவங்களுக்கெல்லாம் புத்தி இல்லை, அவங்களுக்கு தெரியல. பட் இப்போ சவாலாக எடுத்துட்டு துரியோதனன் வந்து நம்ம மேலே நின்றுட்டு இருக்காரு. நம்ம வந்து இந்த சண்டை போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? அவங்க வந்து குருட்டாம் போக்கில் வந்திருக்காங்க. அதே மனசு பாவையோடு நம்ம ஏன் இருக்கணும்? அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாஸ்திரம் தெரியல, தர்ம சாஸ்திரம் தெரியல, அர்த்த சாஸ்திரம் தெரியல. அவங்க பேராசைனால இந்த பாவ செயல்களை செய்கிறாங்க, இல்லையா? நம்ம வந்து இதை பண்ணக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ உயர்ந்த கொள்கைக்காசும் ஒருத்தன் வந்து தாழ்ந்த கொள்கைகளை விட்டு கொடுக்கலாம். எது உயர்ந்தது எது தாழ்ந்தது என்பதை சாஸ்திரம் வழிகாட்டும். ஓகேவா? நமக்கு நம்ம நினைச்சிட்டு இருப்போம் இது சரி இது தவறு. பட் சாஸ்திரத்துல என்ன சொல்லியிருக்குதோ அதெல்லாம் ஒரு மனுஷன் வந்து பின்பற்றணும். இல்லைன்னா அவன் வந்து என்ன பண்றான்? நம்ம நம்ம ஸ்லோகங்களை படிச்சிருக்கோம். அதாவது 3 விதமான செயல்கள் இருக்கு: கர்மா, விகர்மா அண்ட் அகர்மா. வேதங்கள்ல என்ன சொல்லியிருக்குது? அகர்மாவை பண்ணு அப்படின்னு அகர்மாவை பண்ணுன்னு சொல்லியிருக்கு. அதுதான் வந்து நம்மளோட கிருஷ்ணரோட இணைக்குது,
இல்லையா? ஸோ நம்ம உயர்ந்த கொள்கைக்கோசம் நம்ம வாழ ஆரம்பிக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा। कुलाक्षये प्रणश्यन्ति कुला धर्मा सनातनः धर्मे नास्ति कुलं कृष्णम् अदो न विभावस्युत। ஹரே கிருஷ்ணா. இந்த குலம் வந்து பாத்தீங்கன்னா அழிவடையதால் நித்தியமான குல தர்மம் கெடுகின்றது. இதனால் வம்சத்தில் மீந்திருப்பவர்கள் அதர்மங்களில் ஈடுபடுவார்கள். இப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு வீட்ல வந்து பெரியவங்க இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா எப்படி சீர்கெடுமா இல்லையா? பெரியவங்க இருந்தாவே இப்ப வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் மொபைல் அடிக்ட் இருக்காங்க இப்போ, இல்லையா? ஸோ இந்த வர்ணாசிரமம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழந்தைய வந்து செவ்வனே வளர்க்கணும், இல்லையா? வேத நெறிப்படி நம்ம வளர்க்கணும். அப்புறம் வந்து அதுல என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அதை நம்ம பின்பற்றின உயர்ந்த கதியை அடையலாம். அதெல்லாம் தெரியாம நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நமக்கும் மிருகங்களுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இருக்காது. மிருகமும் என்ன பண்ணுது? சாப்பிடுது, தூங்குது, இனவிருத்தி பண்ணுது, தன்னை பாதுகாக்குது. இதே செயல்களை வந்து மனுஷனும் பண்ணா என்ன வித்தியாசம் இருக்குது? பட் மனுஷனுக்கும் விலங்குகளுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், உணர்வு. அந்த கான்ஷியஸ்னஸ், கிருஷ்ண கான்ஷியஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா மனுஷனுக்கு வரும். ஸோ சனாதன தர்மம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரை வந்து புரிஞ்சுக்கணும், அவருக்கு சேவை செய்யணும். அப்போதான் நம்மளுடைய பிறப்பின் நோக்கம் கிருஷ்ண பிரேமை, ஹையஸ்ட் கோல் ஆஃப் த லைஃப் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ண பிரேமை அடையணும், இல்லையா? அதை வந்து அச்சீவ் பண்ணணும் ஒவ்வொரு மனுஷனும். அதுக்கு வந்து வேத துணைகள் வேணும். அப்புறம் அதுக்கு வந்து தகுந்த அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு வேணும். இப்போ நம்ம டெம்பிள் பிரசிடென்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாருக்கும் சிக்ஷா குரு. அவர் சொல்ற மாதிரி இந்த டிஃப்ரெண்ட் லெவல்ஸ் நம்ம படிச்சுட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்குள்ள ஒரு மாற்றங்கள் வரும். அந்த மாற்றத்தின் மூலம் நம்ம என்ன பண்ணுவோம்? நாமஸ்மரணம் பண்ணுவோம், வேதங்கள் படிப்போம். அப்போ ஒரு நிலையில வந்து நம்ம தகுதிப்படுவோம். அப்போ வந்து அவர் வந்து நம்மளுடைய சிக்ஷா குரு என்ன பண்ணுவாரு? நமக்கு வந்து தீட்சைக்கும் வந்து ஏற்பாடு பண்ணுவாரு. அதுக்கு நம்ம வந்து ஆயத்தப்படுத்திக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ இங்க நம்ம அர்ஜுனனுடைய கதைக்கு வரலாம். அவர் என்ன சொல்றாரு இந்த 39வது ஸ்லோகத்துல? வர்ண சங்கத்தை வந்து வர்ண ஆசிரமத்தை வந்து யார் உருவாக்குனதுன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் தான் உருவாக்குறார். ஓகே, எல்லாரும் வந்து தூய்மை நம்ம செய்யக்கூடிய செயல்களால நம்ம வந்து தூய்மை அடையணும். நீ பிராமணனாயிரு, சத்திரியனாயிரு, ஆஹ் வைசியனாயிரு, சூத்திரனாயிரு, உனக்குன்னு வேதங்களை விதிக்கப்பட்ட செயல்களை வந்து கிருஷ்ண உணர்வோட செய்யு அப்படின்னு சொல்றார். அப்ப என்ன ஆகுது? கிருஷ்ண கான்சியஸ்னஸ்ல செய்யறதுனால அதை வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்கா பியூரிஃபை ஆகுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன்னா இந்த வாழ்க்கையில வந்து பிறப்பு இறப்பு இருக்கு. இந்த முதியவர்கள் வந்து இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ஈம கடன் பண்ணணும், இல்லையா? அதுக்கு வந்து என்ன வேணும்? ஆண் மகன்கள் வேணும். அப்படி இல்லைன்னா அது என்ன ஆகுது? குடும்பம் வந்து அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பாதியிலே இருப்பாங்க, நற்கதி அடைய மாட்டாங்க. யோசிச்சு பாருங்க, நம்மளுடைய மூதாதையர்கள் இல்லைன்னா நமக்கு இந்த சரீரம் கிடைச்சிருக்குமா? சரீரம் கிடைச்சிருக்காது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சொத்து பத்து எல்லாம் வச்சிருக்காங்க, நமக்கு படிப்பை கொடுத்துருக்காங்க, எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்க. அவங்களால தான் நம்ம இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த நன்றி உணர்வு வேணும், இல்லையா? ஒவ்வொரு மனுஷனும் எல்லாருக்கும் கடன் பட்டிருக்காங்க, பூமிக்கு, ஆசிரியருக்கு, எல்லாருக்கும் கடமைப்பட்டிருக்காங்க. அதனால தான் அதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? பிறப்பு முதல் இறப்பு வரை செய்யப்படும் தூய்மைப்படுத்தப்படும் சடங்குகளுக்கு பெரியோரே பொறுப்பு. அவங்க இல்லைன்னு வச்சுக்கோங்க, இந்த சாங்கியம் எப்படி பண்றது என்ன பண்றதுன்னு நமக்கு தெரியாது, இல்லையா? அதனால பெரியவர்கள் வந்து பார்த்தீங்க கண்டிப்பா வேணும். அவங்க இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த செயல்கள் அதாவது ஒரு காது குத்துறதோ, செரிமனியோ, இல்லை வந்து அக்ஷர எழுதுற செரிமனியோ எதையும் நமக்கு தெரியாது, இல்லையா? அதனால ஒவ்வொரு வீட்லயும் வந்து பெரியவங்கன்றது வேணும். இந்த ஸ்லோகம் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण சுனந்தா माताजी। மாதாஜி अ- படிக்கிறீங்க? படிங்க. अधर्माभिभावत् कृष्ण प्रदुष्यन्ति स्त्रिय स्त्रीश त्रिषु सुष्टासु वार्णेय जायद जायदे वर्णशङ्करः। हरे ஹரே कृष्ण கிருஷ்ணா. माताजी। இந்த ஸ்லோகத்துல வந்து அவர் என்ன சொல்றாருன்னா இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், அது நம்ம எல்லாரும் அப்சர்வ் பண்ணிக்கணும். வர்ண சங்கர, அதாவது குடும்பத்துல வந்து தேவையில்லாத குழந்தைகள் பிறக்கும். அது எப்போ? ஆண்கள் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், குலத்தில் அதர்மம் தலையெடுக்கும் போது குடும்ப பெண்கள் களங்கம் அடைகின்றன. பெண்மையின் சீரழிவால் விஷ்ணு குலத்தவரை தேவையற்ற சந்ததி உருவாக்கும். ஓகேவா? யாரோ வருவாங்க, ஏதாவது பண்ணுவாங்க, அதனால என்ன ஆகுவாங்க? குழந்தை பிறக்கும், இல்லையா? அந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா சீர்கேடாகும், தான் வாழ்க்கையும் சீர்கேடா பண்ணிக்கும். சமுதாயத்தில் அது மாதிரி தேவையில்லாத அக்கிரம குணாதிசைகள் உள்ள குழந்தைகள் இருந்தா தேசத்துக்கு நன்மையா தீமையா?
பெரும் தீமை தான் ஏற்படும் இல்லையா? அதனால அந்த மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைகள் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ அவங்க இருக்கிறதுனால 3 பாயிண்ட் நம்ம இங்கே புரிஞ்சுக்கணும். தேவையில்லாத குழந்தை பிறப்பாங்க. அதனால வந்து இந்த பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா தவறான பாதைக்கு போகிறாங்க. எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராமராஜ்யத்தில் என்ன பண்ணியிருக்கோம், அவர் என்ன சொல்றாரு, ஒரு மனைவி அந்த பாலிசியில தான் வாழ்ந்தார் இல்லையா? அது மாதிரி இந்த பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா பலருடைய ஆஹ், ஆஹ், பல தர்ம சங்கடமான சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார்கள். அதனால் தேவையில்லாத இனங்கள் வரும்னு அப்படின்னு சொல்றாரு. ஆக்சுவலி ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா வேதங்கள் படி கல்யாணம் பண்ணிட்டு ஒருத்தருடைய கடமை வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ண உணர்வுடைய குழந்தைய தான் ஈண்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது மாதிரி குழந்தை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சமுதாயம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா? அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து பசங்களை வந்து பக்தி மார்க்கத்தில் எடுத்துட்டு வந்தோம்னு பார்த்துங்க. உதாரணத்துக்கு நம்மளுடைய பிரபுபாதா நம்ம பார்த்தோம் இல்லையா, ஸ்டார்டிங்ல ரத யாத்திரை எப்போ பண்ணார்? 5 வயசுலேயே பண்ணார். அவங்க அப்பா மிருதங்கம் கர்த்தார் எல்லாம் வந்து சொல்லி கொடுத்தாரு. பகவத்கீதை எல்லாம் சொல்லி கொடுத்துருந்தார் சின்ன வயசுலே. அவர் எவ்வளோ அளவுக்கு பெரிய விஷயத்த பிரம்மாண்டமான விஷயத்த பண்ணியிருக்காரு. ஈவன் துருவா பிரகலாத் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 5 வயசுலேயே. ஈவன் பிரகலாத என்ன அட்வைஸ் பண்றாரு பார்த்தீங்கன்னா அவருடைய ஸ்துதியில, ஆம், கௌமாரம் எவ்வனம் ஜரா, எவ்வளோ சீக்கிரம் பக்தி ஆரம்பிக்கணும் அவ்வளோ சீக்கிரம் ஆரம்பிக்கணும் அப்படின்றத சொல்றார். ஓகேங்களா? ஸோ இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ சாணக்கிய பண்டிதர்களும் சொல்றார். என்ன சொல்றேன்னா பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா அறிவில் வந்து குறைந்துள்ளவர்கள், அவங்கள வந்து நம்பக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஒரு எந்த ஒரு சுச்சுவேஷன்ல வந்து தே ஆர் வீக் ஹார்ட்டட், லெஸ் இன்டெலிஜென்ட்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அதனால தேவையில்லாத இனம் வரும். சங்கவர்ணா, வர்ண சங்கரா, அது வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? வாழ்வில் அமைதி, வளம், ஆன்மீக முன்னேற்றம் ஆகியவற்றிற்கான ஆதாரம் என்ன? மனித சமுதாயத்தில் நன்மக்கள் இருப்பதாகும். நல்ல வழியில போகணும்னா நமக்கு யார் வேணும்? ஒரு உயர்ந்த மனிதன் வேணும். அவங்களுடைய கைடன்ஸால தான் நமக்கு நல்லது நடக்கும். பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான பங்கு வகிக்கிறார்கள். ஏன்னா அவங்கள வந்து பாதுகாக்கப்பட வேண்டியது நம்மளுடைய கடமை. அவர்களை சரியான வழிமுறைகளை பின்பற்றி அவர்களை வளர்ப்பதே ஆகும். அதாவது பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றாங்கன்னு வந்து கல்யாணம் ஆகிற வரையும் பார்த்தீங்கன்னா அப்பாவுடைய கஸ்டடியில் வந்து இருப்பாங்க இல்லையா? அதுக்கு பிறகு கணவன் பார்த்துப்பார். இன்கேஸ் கணவன் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய மகன் வந்து பார்த்து பாதுகாக்கணும். இதுதான் வந்து வேதங்கள்ல சொல்லியிருக்குது. ஓகேங்களா? பெண்கள் தனித்துவமாக வடிவமைக்கப்பட்டுள்ளனர். ஆண்களுடன் ஒப்பிட்டு சமன் செய்வதை விடுவித்து தன் தனித்தத்துவத்தை போற்றி பாதுகாக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த அற்புதமான வித்தியாசத்தை மதிக்க வேண்டும். நெக்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சங்கரோ நரகாயவ குலக்ஞானாம் குலஸ்ய ச பதந்தி பிதரோ ஹயோஷாம். ஓகே. ஸோ இங்க என்ன சொல்றாருன்னா தேவையற்ற ஜனத்தொகை பெருக்கம் வந்து குடும்பத்திற்கும் குடும்ப பண்பாட்டை அழிப்போருக்கும் நிச்சயமாக நரக நிலையை ஏற்படுகிறது. அது போன்ற சீர்குலைந்த குலங்களின் முன்னோர்கள் வீழ்ச்சி அடைகின்றன. ஏனெனில் அவர்களுக்கு பிண்டமும் நீரும் அளிக்க கூடியவர்கள் இல்லை. அந்த நிகழ்ச்சிகள்லாம் பண்ணவே முடியாது இல்லையா? ஏன் அவங்க இப்போ வந்து ஒரு வாரிசு ஒரு குடும்பத்தில் வந்து தாத்தா அப்புறம் அப்பா அப்புறம் பேரன்கள் இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க, ஒருத்தருக்கு அந்த பிண்டமும் நீரும் கொடுப்பாங்க. அதனால அவங்க வந்து நற்கதியை அடைவாங்க இல்லையா? இந்த கெட்டு போன வர்ண சங்கரத்தினால அவங்க செய்வாங்களா? அவங்களே வந்து சீர் கெட்டவங்க, அவங்க நற்காரியங்களை செய்வாங்களா? கண்டிப்பா செய்ய மாட்டாங்க. இதனால அவங்களுக்கும் கஷ்டம். இவன் செய்யாம தர்மத்தை செய்யாம இருக்கிறதுனால இவனுக்கும் பாவம். ஸோ எல்லாருக்கும் கெடுதல் தான் நடக்குது அப்படின்னு சொல்றார். இதெல்லாம் விட்டுட்டு ஒருத்தன் வந்து வெறும் பக்தி பண்ணாவே, ஓகேவா? ஸோ பக்தி பண்றதுனால இவன் வந்து என்ன பண்றான், மூத்தோர்களை வந்து விடுவிக்கிறான். நம்ம பக்தி பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய முன்னோர்களை வந்து நம்ம விடுவிக்க முடியும். எத்தனை முறைன்னு சொல்றாரு பாருங்க. நான் இந்த சென்டென்ஸ் படிக்கிறேன். சிம்பிளி பை பர்ஃபார்மிங் டிவோஷனல் சர்வீஸ் one can deliver hundreds and thousands of forefathers from all kinds of misery. வெறுமனே நம்ம கிருஷ்ணருக்கு பக்தி பண்றதுனால 100 1000 தலைமுறைகள் நம்மளுடைய முன்னோர்கள் இருக்காங்களே அவங்கள வந்து விடுவிக்க முடியும் எல்லா துன்பங்கள்ல இருந்து அப்படின்னு சொல்றார். ஸோ பாகவதத்துல இதுதான் சொல்லியிருக்கார். அதாவது முகுந்தா, கிருஷ்ணருக்கு வந்து இன்னொரு பெயர் வந்து முகுந்தா, முக்தியை அளிக்கக்கூடியவர். அப்படியாப்பட்டவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் மேல வந்து பக்தி நம்ம சீரியஸா பண்ண ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருக்கும் வந்து நன்மையை அளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? அடுத்த ஸ்லோகம் படிங்க மாதாஜி. சுனந்தா மாதாஜி.
Yes, Mataji. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna Mataji. दोषैरेदैकुलज्ञानं वर्णसङ्करकारकै उत्साद्यन्तेत्यादिधर्मा कुलधर्माश्च शाश्वता குடும்ப பண்பாட்டை அழித்து தேவையற்ற குழந்தைகளை தோற்றுவிக்கும் தீயவர்களின் செயலால் அனைத்து வித ஜாதி தர்மங்களும் குல தர்மங்களும் அழிவுபடுகின்றன. என்னெல்லாம் அழியுது? குல தர்மம் போது, ஜாதி தர்மம் எல்லாம் போயிடுது இல்லையா? மக்களை காக்கும் கிருஷ்ணரே, குல தர்மத்தை கொடுப்பவர் எப்பொழுதும். அடுத்தது படிக்கிறதா மாதாஜி? ஒரு நிமிஷம் மாதாஜி, படிங்க. उत्सन्नकुलधर्माणां मनुष्याणां जनार्दना नरके नियतं वासो भवदीत्यतु शुश्रुम. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण. ஒரு நிமிஷம் மாதாஜி, பிபிடி க்ளோஸ் ஆயிடுச்சு. மாதாஜி 6:20 ஆயிடுச்சு. டைமிங் எதுவும் இருக்கா மாதாஜி? இங்க இன்னும் 4 ஸ்லோகம் தான் இருக்கு மாதாஜி, முடிச்சிடலாம். உங்களுக்கு டைம் ஓகே. ஆகுதா மாதாஜி? சனந்தா மாதாஜி, உங்களுக்கு டைம் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா? ஒரு இப்போ 41வது ஸ்லோகத்தில் இருக்கிறோம். 5 இந்த ஸ்க்ரீன் வேற ஓப்பன் ஆச்சுன்னா நல்லாயிருக்கும். ஓகே, அந்த ஸ்க்ரீன் ஓப்பன் ஆகிற வரையும் நான் சொல்கிறேன். பிபிடி ஓப்பன் ஆகுது. ஸோ இந்த 42வது ஸ்லோகத்தில் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தீயவர்களால் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய பாரம்பரியம் வந்து கெடும் அப்படின்னு சொல்கிறார். அதனால் அந்த சமுதாயத்திலும் சரி, அந்த குடும்பத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா நல் செயல்களை வந்து செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஓகேங்களா? ஸோ ஒருத்த மனுஷனாக பிறந்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சனாதன தர்மத்தை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்கிறார். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவனுடைய தன்னுடைய வாழ்க்கை ஸ்க்ரீன் தெரியுதா மாதாஜி? எஸ் மாதாஜி. ஓகே. தன்னுடைய வர்ணாசிரம சங்கயத்தை வந்து ஓகே. ஸோ இந்த குடும்ப பண்பாட்டை எல்லாத்தையும் கெட்டு 2 விஷயம் தீயது நடக்குது. சமுதாயத்துக்கும் தீயது நடக்குது, குடும்பத்துக்கும் வந்து தீயது நடக்குது. பட் நம்மளுடைய குறிக்கோள் என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், விஷ்ணுவை வந்து நம்ம நினைக்கணும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா இடத்துலையும் தவறுகள் நடந்த ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன பண்ணுறோம்? கடவுளை நினைக்கிறது வந்து மறந்துடுறோம். கொண்டதே காட்சி அப்படின்னு சொல்லிட்டு வாழ்ந்துட்டு இருப்போம் இல்லையா? அப்போ வந்து சமுதாய தலைவர்கள் வந்து கடவுள்ன்ற ஒரு ஞானத்தை இல்லாமல் இருந்தாலும் வச்சுக்கோங்களேன், அவங்களே குருடனாக இருக்கிறாங்க. குருடனை பின்பற்றவர்கள் எப்படி இருப்பாங்க? குருட்டான குருட்டர்கள் தான் மறுபடியும் ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்க எங்கே போய் விழுறாங்க? ஒரு அகல பாதாள குழியில் போய் விடுறாங்க. தன்னுடைய வாழ்க்கையை வந்து சீரழியுதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ தலைவர்கள் வந்து பார்த்திங்கன்னா உயர்ந்த நல்லொழுக்கத்தோடு இருக்கிறவங்கள தான் தலைவர்களாக இருக்கணும். ஓகேங்களா? ஸோ கிருஷ்ணா, நான் இதுவரையும் பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய குடும்ப டிசிப்ளிக் சக்சஷன் இருக்காங்க இல்லையா?
ஆஹ், யாரெல்லாம் வந்து ஒரு குடும்பத்துடைய சீர்கேடு பண்றாங்க அவங்க எங்க போவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நரகத்துக்கு போவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒருத்தன் வந்து யாருடைய நல்லவர்களுடைய துணை கொண்டு, அதாவது இங்க யார் நல்லவர்கள்னு சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா குருக்கள் ஆச்சாரியர்கள் துணை கொண்டு நம்ம என்ன பண்ணணும், உயர்ந்த லோகத்துக்கு போகணும். அதுதான் நமக்கு பிரபுபாதா என்ன சொல்றாரு, பேக் டு காட் ஹெட். நீங்க நான் சொல்றதை ஃபாலோ பண்ணுங்க. நான் வந்து என்ன பண்றேன், ஐ அஷ்யூர் யூ, நான் உங்களை நமக்கெல்லாம் எந்த தகுதியுமே இல்லை அந்த அங்கெல்லாம் போகிறதுக்கு. பட் நான் வந்து நீங்கள் நான் சொல்கிற அப்படி இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபாலோ பண்ண நான் கண்டிப்பாக உங்களை ஆஹ், திரும்பி வராத இடத்துக்கு கூட்டிகிட்டு போவேன். அது என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா கோலோகல விருந்தாவனத்துக்கு நான் கூட்டிகிட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ ஒரு பொறுப்பான தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருப்பாரு, எல்லாரையும் வந்து பார்த்துப்பாரு நல்லா. எப்படி வந்து பரிஷித் மகாராஜா வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய நாட்டை வந்து கலி புருஷனை எதிர்த்து கூட சண்டை போட்டார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இயற்கை கூட வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வளங்களை கொடுத்துச்சு. ஒரு அரசன் வந்து நல்லவனா இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸ் அன் ஐடியல் கிங். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஐடியல் கிரகஸ்தா. அப்புறம் அவர் கிரேட் டிவோட்டி. ஓகேங்களா? எல்லா செயல்களும் வந்து கிருஷ்ணரை மையமாக தான் பண்ணார். ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா கலி புருஷன் கூட அவர் கண்ட்ரோல் பண்றார். களி வந்து தாக்குறாரு. அப்போ வந்து அது களி சொல்லும், நான் வந்து கிருஷ்ணரால படைக்கப்பட்ட ஜீவராசி தானே, என்ன நீங்க தாக்குனீங்கன்னா நான் எங்க போவேன், நான் வாழ்றதுக்கு ஒரு இடத்த கொடுங்கன்னு அப்படின்னு சொல்வார். இதுவரை யாருமே கலிபுருஷனை எதிர்த்ததே இல்லை. அவ்வளோ அளவுக்கு சிறந்த அரசர். ஓகேவா? ஈவன் ஜனக மகாராஜா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நல்லபடியா ஆழ்ந்தார். அவருடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா நரகத்துக்கு போயிட்டு அங்கே சப்தம் வருது இல்லையா, அந்த சப்தம் வந்து நரகத்திலேருந்து மக்கள் வந்து கஷ்டப்படுறதுனால வருதுன்னு அப்படின்னு தெரிஞ்சுட்டு அவங்களுக்கு என்ன நன்மை செய்யறது அப்படின்னு யோசிக்கிறவங்க தான் வந்து உயர்ந்த அரசர்கள். அரசர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடவுளுடைய பிரதிநிதி. அது மாதிரி தான் தலைவர்கள் கூட கடவுளுடைய பிரதிநிதி. கடவுள் என்ன நினைப்பாரு, என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டு அந்த லோகத்தில் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்க, நீ வந்து திரும்பி வா அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ், வரணும் என்கிட்ட வந்து நிம்மதியாக சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் அவர் பார்த்தீங்கன்னா யுக யுகந்தோறும் வந்து அவதாரம் எடுக்கிறார். ஓகேங்களா? ஸோ யுக யுகந்தோறும் அவதாரம் எடுக்கிறாரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வர முடியலன்னா அவருடைய சக்தி ஆவேச அவதாரமான பிரபுபாதா அது மாதிரி ஆன்மீக குருகளை அனுப்பிச்சு வைக்கிறார். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொறுப்பான மனிதர்களாக இருந்துட்டு ஒரு சிறந்த தலைவரை தேர்ந்தெடுக்கணும். அது நம்மளுடைய பொறுப்பு. ஒரு பொறுப்பற்ற தலைவர் தான் ஒரு பொறுப்பற்ற சமுதாயம் உருவாக்க முக்கிய காரணம். ஸோ நம்மளுடைய கடமை என்ன, சரியான தலைவரை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கணும் இல்லையா? பக்தி தொண்டை எளிமையாக நிறைவேற்றுவதன் மூலம் பல்லாயிரக்கணக்கான முன்னோர்கள் எல்லாம் துன்பங்களிலிருந்து ஒருவனால் விடுவிக்கப்பட முடியும். எதையுமே பண்ண தேவையில்ல, பக்தி பண்ணிட்டே இருந்தா என்ன ஆகுது, நம்மளுடைய முன்னோர்கள் வந்து விடுதலை அடைகிறாங்க. ஓகேங்களா? ஓகே. ஸோ இதனோட உட்பார்வை என்ன, அதுக்கு வந்து யார் வேணும், சீட பரம்பரையில் வந்த ஒரு ஆன்மீக குரு வேண்டும். அவங்க என்ன பண்றாங்க, இங்க நம்ம வாழ்க்கை வாழ்ற கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்க இந்த வாழ்க்கையில இருந்து நம்மளை விடுவிப்பாங்க. அவர் ஒருத்தரால தான் விடுவிக்க முடியும், வேற யாராலும் விடுவிக்க முடியாது. ஸோ வர்ண சங்கரம் எடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், குலம் அழிஞ்சிடுது. அதனால என்ன ஆகுது, நித்தியமான குல தர்மம் வந்து கெட்டு போகுது. அதனால என்ன ஆகுது, அதர்மம் வந்து மேலோங்குது. அதனால என்ன ஆகுது, தேவையற்ற சந்ததி வருது. அவங்க என்ன பண்ணுவாங்க, நற்செயலை செய்வாங்க, தீய செயல்கள் தான் செய்வாங்க இல்லையா, மது மாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இருப்பாங்க. சமுதாயம் மற்றும் குடும்ப நற்பணிகள் எல்லாம் நடைபெறுவது இல்லை. ஓகேங்களா? இப்படி இருந்த சமுதாயம் எங்க நோக்கி போகுது, நரகத்தை நோக்கி போகுது. இது தேவையில்லை, இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ இப்போ வந்து இரக்கத்தை பத்தி சொல்றார். இந்த ஸ்லோகம் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। अहो पदमहत्पापं कर्तुं व्यवस्थिता वयं यत्राज्यसुखलोभेन हन्तुं स्वजनमुच्यता ஹரே यदि கிருஷ்ண मां மாதாஜி. ஸோ அடுத்து இங்க வந்து படிக்கணும். பாத்தீங்கன்னா என்ன சொல்றாரு, இந்த 44வது ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஆஹ், ஐயகோ மாபெரும் பாவங்களை நாம் செய்ய துணிந்து உள்ளோம். ஓகே, ராஜ்ய சுகத்தை அனுபவிக்கும் ஆசையால் உந்தப்பட்டு சொந்த உறவினர்களை கொல்ல முனைந்து விட்டோம். வேண்டாம்ப்பா, இந்த சண்டை வந்து பாவமான செயல். நம்ம உறவினர்கள்லாம் கொன்னுட்டு நம்ம இந்த ராஜபோகத்தை என்னப்பா போயிட்டு அனுபவிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? இது எல்லாமே சுயநலம்தான். இங்க இருக்கவங்கெல்லாம் வந்து என்னுடைய உறவினர், என்னுடைய ரத்த பந்தங்கள், நான் போய் ஏன் பண்ணணும் இத, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இதுல இருந்து அவருடைய தெய்வீக மனப்பான்மை தெரியுது.
செயின்ட்லி டிவோட்டின்றதை தெரியுது. ஓகேவா? ஸோ இங்கே வந்து நம்ம தவற அர்ஜுனன் வந்து எடை போடக்கூடாது. ரெண்டு விஷயத்தில் அவர் நடக்கிறார். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அவர் பலவீனத்தை காமிக்கிறாரு, அப்புறம் பொருள் பற்றுதல் இல்லை. இப்போ எல்லாருக்கும் என்ன அதிகமாக பொருள் பற்றுதல், அது வேணும் இது வேணும். இவருக்கு என்ன பண்ணுறாரு, ராஜ்யத்தை கூட துறக்காத அளவுக்கு பெரும் மனப்பான்மை இருக்கு இல்லையா? ஸோ அவருடைய நல் உள்ளத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஐ குட் ஐ வுட் டிஸ் ஐ வுட் கன்சிடர் இட் பெட்டர் ஃபார் த சன்ஸ் ஆஃப் திருதராஷ்டிரா டு கில் மீ. என்னை வந்து அவங்க கொன்னா கூட போதும், நான் இப்போ பாரு ஆயுதம் இல்லாமல் இருக்கிறேன், ஆயுதம் இன்றி எதிர்த்து போரிடும் போரிடாமலும் இருக்கின்றேன். என்னை வந்து எதிரிகள் வந்து ஆயுதத்தால் தாக்குனா கூட நான் சந்தோஷமா இறந்துடுவேன் அப்படின்னு சொல்றாரு. இதுலேருந்து அவருக்கு என்ன தெரியுது, சாஃப்ட் ஆர்டினர் மென்மையான இருதயம் எவ்வளோ அளவுக்கு இருக்கு அர்ஜுனனுக்குன்றதை தெரியுது இல்லையா? ஸோ சொந்த சுகத்திற்காக பாவ செயல்களா, நம்ம ஏன் இந்த பாவத்தை செய்யணும்னு சொல்லிட்டு அர்ஜுனன் கேட்கிறார். சாதுவின் குணங்களை நிரம்பிய பகவானின் பக்தன். இது யாரை குறிப்புது இந்த வார்த்தை? அர்ஜுனனை குறிக்குது. ஓகேங்களா? எப்பொழுதும் நீதி கோட்பாடுகளை கருத்தில் கொள்கிறான். இத்தகைய செயல்களை தவிர்க்க முனைப்புடன் உள்ளான். இதெல்லாம் வேண்டாம்ப்பா, விட்டுடலாம்ப்பா, நாங்கள் எப்படியோ வந்து காட்டில் போயிட்டு வாழ்ந்து பழகிட்டோம், அதனால இதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை, வேணாம் விட்டுட்டு நம்ம போகலான்னு அப்படின்னு சொல்கிறார். நிஜமான ஒழுக்கம் பகவத் பக்தர்களால் கடைபிடிக்கப்படுகிறது. பக்தர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா சரியான வழியை வந்து பின்பற்றார். இப்போ அர்ஜுனனுக்கு என்ன விதமான சூழ்நிலை இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா தர்ம சங்கடம். ஓகேவா? அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே குல தர்மத்தை ஃபாலோ பண்ணுறதா, சத்திரிய தர்மத்தை ஃபாலோ பண்ணுறதா. நம்மளாம் சில நேரத்தில் இந்த டைலாக் கிடைப்போம், எனக்கு பெரிய தர்ம சங்கடமாக போச்சு, நம்மளாம் இன்னும் அந்த நிலைமைக்கு போகல. பட் இவர் வந்து பார்த்தீங்கன்னா குல தர்மத்தை ஃபாலோ பண்ணுறதா, சத்திரிய தர்மத்தை ஃபாலோ பண்ணுறதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தர்ம சங்கடம் அவருக்கு. ஏன்னா கடவுள் சொல்கிற மாதிரி சண்டை போடணும். ஏன்னா சத்திரிய தர்மம் சண்டை போடணும், தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கோசம். இங்கே வந்து சொத்துக்கோசம் சண்டை போடல, தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கோசம் தான் சண்டை போடுறோம். அதை காப்பாத்துறதா இல்லை என்னுடைய குல மக்களை வந்து காப்பாத்துறதா வந்து அவருடைய சங்கடம். அதுதான் வந்து தர்ம சங்கடம் சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இது மாதிரி 5 காரணத்தை சொல்றாரு அர்ஜுனன். இரக்கம், இன்பமின்மை, பாவ செயல், குடும்ப பாரம்பரியம், இன்பம், இருமனம் சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ சனி சனிதா மாதாஜி இந்த ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। संजय उवास एवं मुगत्वार्जुन संगे संगे येदोपस्थ उभाविशत् विष्णुष्य ससरं सापं सोग संविघ्न मानसः। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து சஞ்சயன் சொல்றார், போர்க்களத்தில் இவ்வாறு பேசிய அர்ஜுனன் தனது வில்லையும் அம்புகளையும் ஒரு புறம் எறிந்துவிட்டு ரதத்தில் அமர்ந்து விட்டான். அவனது மனம் சோகத்தால் மூழ்கி உள்ளது. அவர் என்ன ஆயிட்டாரு, போதும் போடாப்பா சாமி, எனக்கு எதுவும் வேண்டான்னு சொல்லிட்டு போட்டு உக்காந்துடுறார் இல்லையா? ஸோ எதிர்த்து போரிடாமல் இருக்கின்ற என்னை கொல்லட்டும், வில்லையும் அம்பையும் எறிந்துவிட்டு அமர்ந்து விட்டான். ஓகேங்களா? ஸோ அவன் மனம் சோகத்தில் மூழ்கி உள்ளது. ஓகேவா? ஸோ நிறைய நேரத்தில் நம்மளும் இப்படி தான் இருப்போம் சோகமாக. பட் அதுக்கு என்ன காரணன்றதை தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ பகவானின் தொண்டில் இத்தகைய மென்மையான அன்புள்ளம் கொண்டவர் ஆத்ம ஞானம் பெற தகுதி உடையராவார். ஸோ மென்மையான உள்ளம் இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகும், ஆத்ம ஞானத்தை பெற முடியும்னு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்கிறார். ஓகேவா? இந்த மென்மையான இதையும் அர்ஜுனன் கிட்டே இருக்கு. ஓகேங்களா? அதனால அவர் வந்து பக்தி பண்ணுறாரு. நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பக்தி பண்ணணும். ஓகே? ஸோ அவருடைய காண்டீப வில்லு வந்து ரொம்ப சிறப்பு. அவர் வந்து அதை போடுடானவே வந்து கவலைப்பட்டார் இல்லையா? ஸோ பக்தர்களுடைய மனோநிலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒருத்தர் தெரியும், அதாவது விருத்தாசூரான் அப்படின்னு சொல்லிட்டு. விருத்தாசூரா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த பக்தர், பட் அசுரனா வந்து வந்தார். அவர் அதுக்கு முன்ன ஜென்மத்தில் வந்து சித்திரகேது என்ற அரசனா இருந்தார், கிங். சித்திரகேது என்ற கிங். பட் பார்வதி, அவர் வந்து பார்வதி தேவியால் சபிக்கப்படுறாங்க. ஓகே? பார்வதி தேவியால் சபிக்கப்பட்டு அடுத்த ஜென்மத்தில் விருத்தாசுரன் அசுரனா வந்து வரார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவரை கொல்றதுக்கு வந்து இந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா வஜ்ராயத்தை வந்து கடவுள் மூலமாக வந்து வாங்கிக்கிறார். அதுக்கு முன்னாடி கடவுளால் கொடுக்கப்பட்ட நாராயண கவச்சத்தை படித்து படித்து தன்னை வந்து பாதுகாக்கிறார். ஓகே? ஸோ இப்போ வந்து விருத்தாசுரனுக்கும் இந்திரனுக்கும் சண்டை நடக்குது.
விருத்தாசுரனுக்கு தெரியும் இந்திரன் கையில வந்து வஜ்ராயுதம் இருக்கு, அந்த ஆயுதம் வந்து தாக்குனா நான் வந்து இறப்பேன்னு சொல்லிட்டு. பட் இந்திரனுக்கு வந்து பயம், என்னால வந்து சண்டை போட முடியாது இவர்கிட்டன்னு சொல்லிட்டு. அவர் வந்து, ஏன்டா உன் கையில வந்து வலிமையான ஆயுதம் வச்சிருக்க, என்னை கொல்லு, நான் வந்து சீக்கிரம் கடவுள்கிட்ட போகணும். அவருடைய ஆசை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொன்னோம் ஆரம்பத்தில், அவர் ஒரு சிறந்த பக்தர். பக்தருடைய மனோநிலையெல்லாம் எந்த சூழ்நிலையிலும் நான் கிருஷ்ணர்கிட்ட போய் எப்படி சேர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா என்கரேஜ் பண்ணுவார், சீக்கிரம் உன்னால் முடியும், எழுந்து சண்டை போடுன்னு சொல்லிட்டு. விருத்தாசுரன் வந்து இந்திரனை வந்து என்கரேஜ் பண்ணுவார் சண்டை போடும்போது. ஓகேங்களா. ஃபைனலாக ஒரு ஸ்டேஜில் எப்படியோ வந்து விருத்தாசுரனை வந்து சாகடிப்பார். இது கிட்டத்தட்ட ஒரு வருஷம் நடக்கும் இந்த சண்டை. அவர் வந்து மோட்சத்தை அடைவார். ஓகேங்களா. ஃபர்ஸ்ட் ஒரு பந்தப்பட்ட இருந்த அரசன் வந்து ஆத்ம ஞானம் பெறார். நாரத முனியாலையும் அங்கீர முனியாலையும் ஆத்ம ஞானம் பெற்று ஆஹ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சங்கர்ஷனை வந்து தியானம் பண்றார். அப்போ வந்து சிவனும் சங்கர்ஷனும் வந்து ரெண்டு பேர், சிவனும் சித்திரகேது மகாராஜாவும் சங்கர்ஷனை தான் வழிபடுவாங்க. ஸோ அப்போ வந்து அவங்க ரெண்டு பேர் ஃப்ரெண்டு. ஒரு நாள் ஏரோப்ளேன்ல போயிட்டு இருக்காரு. அப்போ வந்து சிவன் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு, பார்வதி தேவி தன் தொடை மேல வச்சுக்கிட்டு ஆத்ம ஞானத்தை ரிஷிகளுக்கு வந்து சொல்லிட்டு இருக்காரு. அப்போ சித்திரகேது வந்து சொல்லுவார், என்னப்பா சொல்லி கொடுக்கறது வந்து நீ ஆத்ம ஞானம் ரிஷிகளுக்கு முனிகளுக்கு, அவங்க வந்து துறவிகள் இல்லையா, அவங்க சம்சாரத்துல இல்லை, நீ என்ன பண்ணிட்டு இருக்க, உன் சம்சாரத்தை வந்து தொடை மேல வச்சு சொல்லி கொடுத்துட்டு இருக்கியான்னு அப்படின்னு சொல்லிட்டு தமாஷா கேட்பார். இவங்க ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸ், அதனால அவர் எதையும் பெருசா எடுத்துக்க மாட்டார். பட் பார்வதி தேவிக்கு வந்து கோபம் வரும். நேத்து மலையில படிச்ச பக்தன் நீ இல்லையா, இப்ப ஆன பக்தன் நீ, நீ வந்து சிவனை இப்படி பண்றியான்னு சொல்லிட்டு அவங்க மனசுல கடவுள் மூலியமா ஒரு கோவத்தை, கடவுள் தான் அந்த கோவத்தை உண்டாக்குவார். ஓகேவா. ஏன்னா அவன் சிறந்த பக்தன், அவன் என்கிட்ட வந்து சேரணுன்றதுக்கோசம் கோவத்தை உண்டாக்கி அவர் வந்து சாபம் கொடுப்பார். சித்திரகேது அந்த அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவரும் ஒரு சக்தி பெற்ற பக்தர். திருப்பி சாபத்தை கொடுக்கல, அவர் அந்த சாபத்தை வந்து ஏத்துக்கிறார். அதுதான் பக்தருடைய மனோநிலை. ஓகேங்களா. அதுக்கு பிறகு அவர் சீக்கிரமா வந்து கடல்கிட்ட வந்து முக்தி அடைவாங்க. இதெல்லாம் பக்தர்களுடைய தூய மென்மையான இருதயத்தை வந்து குறிக்குது. ஓகேங்களா. ஸோ எப்படி இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு மூன்று மனோநிலையை பார்த்தோம். அதாவது ஆம், திருதராஷ்டருடைய பயத்தை பார்த்தோம் இல்லையா, பற்று, அவருக்கு ஆசை, பேராசை இருந்துச்சு, என் பசங்க வந்து வின் ஆகணும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி துரியோதனுடைய பொறாமையை பார்த்தோம், அதனால அவனுக்கு பயமும் இருந்துச்சு இல்லையா. அர்ஜுனனுடைய மென்மையான இருதயத்தை பார்த்தோம் இல்லையா. 5 காரணங்கள் சொல்ற சண்டை போட மாட்டேன்னு சொல்லிட்டு. ஸோ கடைசியா வந்து இதனோட அல்டிமேட் திங் நம்ம என்ன, நம்ம கிருஷ்ணருடைய பாதையை நம்ம ஃபிட் பற்றணும். இது வந்து நம்மளுடைய வாழ்க்கையினுடைய கையேடு. இதுல என்ன சொல்லியிருக்காங்களோ அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். அதாவது பிரபுபாதா சொல்லியிருக்கிற மாதிரி நம்ம சாண்டிங் பண்ணணும், 4 நியமங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணணும். ஸோ படிப்படியாக நம்ம வந்து ஆன்மீக வாழ்க்கையில் முன்னேறலாம். சரிங்களா. இங்கே நிறுத்திக்கலாம். உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. நம்ம நாளைக்கு வந்து லெவல் 2 செகண்ட் சாப்டர் பார்க்கலாம். ஓகேங்களா. வாஞ்சா கல்பத்தருப்பேஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேப்பியோ வைஷ்ணவேப்பியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த கி ஜெய். நாமாச்சாரியர் ஹரிதாஸ் தாக்கூர் की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. निताय गौर प्रेमानंदे. हरि हरि बोल. हरे कृष्णा टू एवरीवन. थैंक यू.